ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யூடியூப் போடும்போது என்னால் பேச முடியாது, போட்டோன்னா எக்கோ வருது, அதனால ஓகே. தான் இருந்தேன். மதனா மாதாஜி வந்துட்டாங்க உங்களுக்கு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மதனா மாதாஜி ஹரே கிருஷ்ணா. வேதவல்லி மாதாஜி ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी, प्रणाम माताजी। कृष्ण माताजी, प्रणाम माताजी। அண்ணா மாதாஜி, நம்ம ஆரம்பிச்சிடலாமா? 7 ஆயிடுச்சு, இல்லை வெயிட் பண்ணுவோமா ஒரு 2-5 இல்ல நிமிஷம்? ஆரம்பிச்சிடலாம் மாதாஜி. ஓகே ஓகே. ஒவ்வொருத்தரும் அடுத்தடுத்து வந்துருவாங்க மாதாஜி. நேற்று தான் கொஞ்சம் எனக்கு கொலாப்ஸ் ஆயிடுச்சு. இல்ல வந்துருவாங்க மாதாஜி அடுத்தடுத்து. ஓகே மாதாஜி, நான் இப்போ இது ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிடுறேன். ஓகே மாதாஜி. எழுதி பண்ணல. ஓகே, நான் பண்ணிடுறேன். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं ददाति स्वपदान्तिकं। हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते। तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमः ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्तस्वामिन्निधि नामिने नमः। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे भाषात्यादेशतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा डिवोटीज. வந்து மதனா மாதாஜி, நம்ம குரூப்ல எல்லாருக்கும் இன்ஃபர்மேஷன் ஃபார்ம் கொடுத்துட்டீங்களா? கொடுத்துட்டேன் மாதாஜி. எல்லாரும் ஃபில் பண்ணிட்டாங்களா? ஃபார்ம் வந்து எல்லாரும் ஃபில் பண்ணிட்டாங்களா என்னன்னு தெரியல மாதாஜி. கொஞ்சம் கிளாஸ் முடிஞ்சோடனே கேளுங்க மாதாஜி, கேட்டு ஃபில் பண்ணாதவங்களை கொஞ்சம் ஃபில் பண்ண வைங்க. ஏன்னா இப்போ அவங்களெல்லாம் பக்தி விருஷாவில் சேர்க்கணும். ஓகே மாதாஜி. பக்தி விருஷா குரூப்ல அவங்கவுங்க இந்த ஏரியா வைஸ் சேர்க்கறதுக்காக தான். இப்படி இல்லாட்டி நம்மளே சேர்த்து விட்டுடலாம் குரூப்ல. ஏரியா வைஸ் சேர்க்கணுங்கிறதுனால அந்த ஃபார்ம் மட்டும் கொஞ்சம் பார்த்து ஃபில் பண்ண வைங்க. அப்புறம் இப்போ இது வந்து புருஷோத்த மாதம், அதிக மனசுங்கிறது எல்லாருக்கும் உங்களுக்கெல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். டெய்லியுமே வந்து கிளாஸில் ஒரு 6:45க்கு ஜாயின் பண்ணுறீங்கன்னா இந்த 15th சாப்டரை ஒரு தடவை எல்லாருமே வாசிச்சிருங்க. ரொம்ப புருஷோத்த மாதத்தில் புருஷோத்தம யோகம் அந்த சாப்டர் வாசிக்கிறது ரொம்ப விசேஷம். நீங்கள் வந்து எல்லாருமே அதை வந்து 6:45க்கு ஜாயின் பண்ணோன்னா அதை வாசிச்சுங்க மாதாஜி. ஹரே ஓகே கிருஷ்ணா. மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நம்ம வந்து நேற்று 16th சாப்டர் முடிச்சிட்டோம். இன்னைக்கு 17th சாப்டர். என்ன நேற்று பார்த்தோம் அப்படிங்கிறது யாராவது சொல்ல முடியும்னா சொல்லுங்க. சிக்ஸ்டீன்த் சாப்டர்ல என்ன பார்த்தோம்? யாருக்காவது ஞாபகம் இருக்கா? சாப்டர் நேம் என்ன? நான் பேசுறது கேக்குதா? கேக்குது மாதாஜி, இந்த சொல்ற மாதாஜி. தெய்வீக மற்றும் அசுர இயல்புகள் மாதாஜி. அதுல என்ன பார்த்தோம்? சாப்டர் நேம்லயே இருக்கே மாதாஜி. அவங்களுடைய குணாதிசயங்கள் அந்த கரெக்ட்.
அவங்களுடைய இயல்புகள் அவங்களுடைய இதை பொறுத்து அவங்களுடைய குணங்கள் எப்படி மாறுபட்டு இருக்குங்கிறத பத்தி பார்த்தோம் மாதாஜி. ஓகே, அதாவது நம்ம பார்த்தது வந்து தெய்வீக மற்றும் அசுர இயல்புகள். அதுதான் பார்த்தோம். தெய்வீக குணங்களா வந்து ஒரு 26 பகவான் சொல்லியிருந்தார் இல்லையா? 26 குணங்கள். அந்த 26 குணங்கள்ல நம்மள்ட்ட எவ்வளவு குணங்கள் இருக்கு, எவ்வளவு குணங்களை நம்ம வளர்த்துக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து வாழ்க்கை பாடமா எடுத்துக்கணும். அப்புறம் எந்தெந்த குணங்கள் வந்து அசுர குணங்கள், அதனால வந்து என்னென்ன அழிவு ஏற்படும் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நம்ம பார்த்தோம். அதாவது நம்ம சூஸ் பண்றது நம்ம கையில தான் இருக்கு. அசுர குணத்துல நம்ம இருக்கிறதும், தெய்வீக குணத்துல நம்ம இருக்கிறதும் சாய்ஸ் வந்து நம்ம கையில கொடுத்துட்டார் பகவான். அதனால நம்ம என்ன அடைய முடியும்? மேல உலகத்துக்கு போகலாம், இல்லை கீழ் உலகத்துக்கு போகலாம். அது வந்து இப்போ ஷார்ட் இதில் காட்டுறேன். இன்னைக்கு அதோட கண்டினியூஷனாக தான் இதுவும் வரும். அதாவது விசுவாசத்தின் பிரிவுகள். அதாவது விசுவாசம்ங்கிறது இங்கே நம்பிக்கை. யார் மேல நம்பிக்கை வைக்கணும்? பகவான் மேல நம்ம நம்பிக்கை வைக்கணும். ஸ்ரத்தாத்ரய விபாக யோகா. இந்த சாப்டரோட நேம் ஸ்ரத்தாத்ரய விபாக யோகா. திரய அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும் 3. ஸ்ரத்தா அப்படிங்கிறது நம்பிக்கை. நம்பிக்கையின் 3 பிரிவுகள். இப்போ வந்து எந்த 3 பிரிவுகளை வச்சு நம்ம இந்த நம்பிக்கையை வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய நம்பிக்கையை பொறுத்து தான் நம்முடைய உணவு பழக்கம் இருக்கும். நம்மளுடைய யாகம், தனம், தவம், தானம், யஜ்ஞம், வழிபாடு எல்லாமே நம்முடைய நம்பிக்கையை பொறுத்து தான் அமையும். அதை வச்சு தான் நம்ம வந்து இன்னைக்கு சாப்டர் நம்ம படிக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இது வந்து 16 சாப்டரோட கண்ணோட்டம் இங்கே கொடுத்துருக்குறாங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அருள்மொழி மாதாஜி ஏதாவது சொல்றீங்களா? இல்ல ஓகே, தேங்க்யூ மாதாஜி. இப்போ வந்து நமக்கு என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 16 சாப்டரில் நம்ம பார்த்தது வந்து 1லேருந்து 6 வரையிலும் தெய்வீக குணங்கள் பற்றி பகவான் சொன்னார். 26 விதமான தெய்வீக குணங்களும் 6 அசுர குணங்களும் நம்ம வந்து அதில் பார்த்தோம். 7லேருந்து 20 வரையிலும் அசுர இயல்புகளால் எப்படி வந்து அவங்க செயல்படுவாங்க, அசுர குணமுடையவர்கள் எப்படி அவங்களோட செயல்நிலை இருக்கும், அவங்களோட மனோநிலை எப்படி இருக்கும், அவங்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும், அது எல்லாமே பார்த்தோம். அடுத்தது வந்து தேர்வு செய்தல். 21லேருந்து 24 நம்ம எப்படி வந்து 3 விதமான பாதை இருக்கு. நரகத்துக்கு போகிறதுக்கு 3 பாதைகள் கொடுத்துருக்காங்க. என்னென்ன பாதை யாராவது ஒருத்தங்க சொல்லுங்க. காமம், கோபம், பேராசை. தேங்க்யூ பிரபு. காமம், கோபம், பேராசை அந்த 3 வந்து நரகத்துக்கு செல்லக்கூடிய 3 வழிகளா இங்க சொல்லப்பட்டிருக்கு. அந்த நரகத்திற்கான கதவுகள்ல இருந்து தப்பக்கூடிய மனிதர்கள் வந்து என்ன செய்வாங்க? பகவானுடைய திருநாட்டை அடைவாங்க. ஆக மொத்தம் நமக்கு வந்து சூஸ் பண்ற சாய்ஸை பகவான் கொடுத்துருக்கிறாரு. நீ நரகத்துக்கு போக விரும்புறியா? அந்த காமம், கோபம், பேராசையோட வாழ்ந்துக்கோ. நீ என்னிட்ட வரணும்னு நினைக்கிறியா? அதெல்லாம் அவாய்ட் பண்ணு அப்படிங்கிறத நம்ம நேற்று சாப்டரில் படித்தோம். இன்னைக்கு நம்ம 17வது சாப்டர் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு பார்ப்போம். 1லேருந்து 2 வரையிலும் உள்ள ஸ்லோகங்கள் தத்துவம். தத்துவம்னா கொள்கை. வந்து ஒரு மனிதர்கள் வந்து எந்த மாதிரி வழிபாட்டை ஏற்படுத்துகிறாங்க, அவங்களுடைய வழிபாடு வந்து எந்த குணத்தின் அடிப்படையில் இருக்குது அப்படிங்கிறது அர்ஜுனுடைய கேள்வியாக இருக்கும். அதுக்கான பதில் இருக்கும். அது குணங்களின் அடிப்படையிலான வகைப்பாடுகள். ஒவ்வொருத்தருமே பிறக்கும் பொழுதே வந்து 3 குணங்களோட தான் நம்ம பிறக்கிறோம். ஒவ்வொரு நேரத்தில் ஒவ்வொரு குணம் தூக்கலாக இருக்கும். நீங்கள் வந்து 14 சாப்டர் குணத்திரை விபாக யோகாலாம் நீங்கள் படிச்சிருப்பீங்க. ஒரு நேரத்தில் சத்துவகுணம் தூக்கலாக இருக்கும், ஒரு நேரத்தில் ரஜோகுணம், அடுத்த ஈவினிங் ஆனோன்னா நமக்கு தமோ குணம் கூட வரும். இப்படி 3 குணங்கள் அடிப்படையில் தான் நம்ம வாழ்க்கை இருக்குது. அந்த அடிப்படையில் வந்து என்னென்ன பழக்க வழக்கம் நம்மள்ட்ட உணவு பழக்க வழக்கமாக இருக்கட்டும், யாகம் செய்கிறது, அதுதான் 3லேருந்து 22 வரையிலும் படிக்க வரும். உணவு எப்படி இருக்கும்? 3 குணங்கள் அடிப்படையில். தானம் எப்படி நம்ம செய்வோம்? நம்முடைய நம்பிக்கை எப்படி இருக்கும்? நம்ம வழிபாடு பகவானை எந்த பகவானை நம்ம யாரை வழிபாடு பண்ணுவோம்? நம்முடைய யாகம் செஞ்சோன்னா எதற்காக செய்கிறோம்? நம்முடைய பேச்சு எப்படி இருக்கும்? நம்மளுடைய மனக்கட்டுப்பாடு எப்படி இருக்கும்? நம்மளுடைய நடத்தை எப்படி இருக்கும்? இது எல்லாமே அந்த 3 குணங்களின் அடிப்படையில் நாம் எப்படியெல்லாம் அது ஈடுபடுறோம், செயல்படுறோம் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். கடைசியாக கன்க்ளூஷன் என்ன சொல்லியிருக்கு? 23லேருந்து 28 வரையிலும்
ஓம் தத் சத் என்பதன் முக்கியத்துவம். இந்த உலகம் தோன்றும் பொழுதே அந்த ஓம்ங்கிற ஓம்காரம் தோன்றிடுச்சு. அதோட முக்கியத்துவத்தெல்லாம் வந்து சொல்ல போறாங்க. அது வந்து எப்போதுமே நம்ம ஒரு காரியத்தை செய்யறோம்னா அந்த காரியத்தை செய்யறதுக்கு முன்னாடி நாம் ஏன் இதை செய்யறோம், எதற்காக செய்யறோம் அப்படின்னு ஒரு உணர்வோட நம்ம செய்யணும். அப்படி செய்யும் பொழுது தவறான காரியத்தை நம்மளால செய்ய மாட்டோம். அதை பற்றி விஷயங்கள் எல்லாம் லாஸ்டா நம்ம வந்து படிக்க போறோம். இதை 3 பார்ட்டா பிரிச்சிருக்கிறாங்க. அந்த 3 பார்ட்டை தான் இப்போ நம்ம பார்த்தோம். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து 1லேருந்து 2 அந்த ஸ்லோகம் ஆசிங்க மாதாஜி யாராச்சும். ईशद्रविदं पुत्रस्य यजेन्द्र तद्वयान्यन्ते दोषमिष्टादि कृष्ण தத்துவம் ஆகிய ரஜஸ்தம. அர்ஜுனன் முனிவனும் கிருஷ்ணரை சாஸ்திரங்களின் விதிகளை பின்பற்றாமல் தங்களின் கற்பனைக்கு ஏற்ப வழிபடுவர்களின் நிலை என்ன? அவர்கள் இருப்பது சத்துவ குணத்திலோ ரஜகுணத்திலோ சமோ குணத்திலோ? ஹரேஷா. இப்போ வந்து அர்ஜுனர் வந்து எப்போவுமே நமக்காக கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காரு. அவருக்கு தெரியாதது ஒன்றும் கிடையாது. பகவானுடைய தோழடா இருக்கிற பாக்கியம் இருக்கும்னா அவருக்கு எல்லா ஞானமும் இருக்கு. ஆனாலும் அவர் வந்து நம்மை போன்ற பின்னாடி வரக்கூடிய மக்களுக்காக தான் அவர் பகவான்கிட்ட இந்த மாதிரி கேள்விகள் எல்லாம் வைக்கிறாரு. என்ன கேட்குறாரு? சாஸ்திரங்களின் விதிகளை பின்பற்றாமல். இப்போ வந்து வழிபாடுங்கிறது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக வழிபாடு பண்ணுறோம். நம்ம நம்ம இந்திய பண்பாட்டு முறையில் பார்த்தீங்கன்னா தெய்வங்களுக்கு குறைவே கிடையாது. விநாயகரில் தொடங்கி ஆஞ்சநேயர் வரையிலும் ஏகப்பட்ட கடவுள்கள் நம்மள்கிட்ட இருக்குது. அந்த மாதிரி வழிபாடு பண்ணுறதுல வந்து எத்தனை விதமாக அவங்கவுங்க கற்பனையாக வேற வந்து என்ன செய்கிறாங்க. இப்போ ஒரு என்ன செய்வாங்கன்னா ஒரு கற்பனையாக ஒரு கல்லை நட்டு வச்சு அதுக்கு ஒரு வஸ்திரத்தை சாத்தி அதுக்கு மஞ்சள் குங்குமம் விட்டு வச்சு அந்த கல்லை வழிபாடு பண்ணுவாங்க. ஒரு மரத்துக்கு அந்த மாதிரி ஒரு துணியை கட்டி இந்த மரத்தை வழிபாடு பண்ணுவாங்க. இதெல்லாம் கொஞ்சம் சில விஷயங்கள் அவங்களுடைய கற்பனைக்கு தகுந்த மாதிரி கூட அவங்களுடைய வழிபாட்டு நிலை மாறுது. இப்படி அந்த மாதிரி நிலை வழிபாடு பண்ணும் பொழுது அவங்க வந்து சாஸ்திர விதிகளை பின்பற்றாமல் செய்யக்கூடிய நிலை. சாஸ்திரங்கள்ல யாரை வணங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதை நம்ம பின்பற்றாமல் நம்மளுடைய கற்பனைக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி மனம் போன போக்கில் வழிபாடு செய்கிறது. அது எந்த குணத்தின் அடிப்படையில், ரஜோகுணமா தமோ குணமா சத்துவ குணமா அப்படிங்கிறது தான் இங்கே வந்து அர்ஜுனுடைய கேள்வி. இங்கே வந்து என்ன இங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ளையிங் ஸ்பாக்கட்டி மான்ஸ்டர் அப்படின்னு ஒன்று சொல்லியிருக்கிறாங்க. சயின்டாலஜின்னு ஒன்று போட்டிருக்காங்க. இது எல்லாமே வந்து என்னன்னா அதெல்லாம் உண்மையே கிடையாது. இவங்களே கற்பனையாக வந்து ஒரு மத தத்துவத்தை உருவாக்குறது. இதெல்லாம் ஃபாரின்லேருந்து வந்தது இந்த வார்த்தைகள்லாம். அது மாதிரி அவங்களே கற்பனையினால செய்யக்கூடிய வழிபாட்டு முறையை தான் இதெல்லாம் வந்து குறிக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அடுத்தது நெக்ஸ்ட் மாதாஜி யார் வாசிக்கிறீங்க? வாசிக்கிறமா? ரெண்டையும் வாசிச்சிருங்க. யார் வாசிக்கிறீங்களா? வாசிங்க மாதாஜி. த்ரிவிதா பவதி ஸ்ரீ பகவான் வாச்ச த்ரிவிதா பவதி ஸ்ரத்தா தேஹினாம் ஸ்வஸ்வபாவஜாக சாத்விகி ராஜசி சைவ தாமசி சேவிதாம் ஸ்ருணோ. புருஷோத்தமரான முதல் கடவுள் கூறினார், உடல் பெற்ற ஆத்மாவின் சுபாவத்திற்கு ஏற்ப அவளது நம்பிக்கை சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம் என்று 3 வகையாக பிரிக்கப்படலாம். இனி இவற்றை பற்றி கேட்பாயாக. கிருஷ்ண மாதாஜி. அதையும் படிச்சிருங்க மாதாஜி. 3. ஓஹோ, சாரி, பார்க்கல. சத்வானுரூப சர்வஸ்ய ஸ்ரதா பவதி பாரத ஸ்ரதாமயோயம் புருஷோ யோயச்ரத்தஸ ஏவச்சக. பரதனே மைந்தனே, பல்வேறு இயற்கை குணங்களுக்கு கீழான இருப்பிற்கு ஏற்ப ஒருவன் குறிப்பிட்ட நம்பிக்கையை விருத்தி செய்கிறான். உயிர்வாழி அவனுடைய குணங்களுக்கு ஏற்பவே ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கையை உடையவனாக கூறப்படுகிறான்.
இப்போ வந்து அர்ஜுனன் கேட்ட கேள்விக்கு பகவான் வந்து பதில் சொல்றாரு. இந்த ரெண்டு இதுலயுமே பகவான் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடல் பெற்ற ஆத்மாவின் சுபாவத்திற்கேற்ப அப்படின்னு சொல்றாரு. உடல் பெற்ற ஆத்மா யாரு? நாமெல்லாம் தான். நமக்கு வந்து ஒவ்வொரு உடல் கிடைச்சிருக்கு. ஒருத்தருக்கு ஆண் உடல், ஒருத்தருக்கு பெண் உடல், ஒருத்தவங்களுக்கு வந்து குருடு செவிடு கூட இருக்கு. எல்லாருக்கும் அவங்களுடைய கர்மத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு உடல் கிடைச்சிருக்கு. அப்படி கிடைச்ச அந்த உடல்ல அவங்களுக்குன்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. அவங்களுடைய இயற்கை சுபாவம், அதாவது போன ஜென்மத்து கர்மாவோட வினைப்படி தான் அவனுடைய நம்பிக்கையும் கண்டினியூ ஆகுது. அதுபடி வந்து தான் நம்ம வந்து சத்தோகுணம், ரஜோகுணம், தமோகுணம் அப்படிங்கிற 3 வகையில் அவங்களுடைய நம்பிக்கை வந்து பிரிக்கப்படுகிறது அப்படின்னு இதில் சொல்றாரு. அதாவது பல்வேறு இயற்கை குணங்களுக்கு கீழான இருப்பிற்கேற்ப, அதாவது நாம் வந்து எல்லா விதமான குணங்கள்லையும் நம்ம இருக்கிறோம். அந்த 3 குணங்கள் அடிப்படையில் நமக்கு வந்து எப்படி இருக்குன்னா, கீழான சுபாவம், கீழான பிறவி கூட நமக்கு கிடைக்குது. அதற்கு நமக்கு நல்ல குணங்களும் உடையவங்களாக இருக்கிறாங்க. அதாவது சத்துவகுணம் உடையவங்களும் இருக்கிறாங்க, தமோகுணம் உடையவங்களும் இருக்கிறாங்க. அப்படி பலவிதமான நிலைகளில் அவங்களுடைய நம்பிக்கை என்ன செய்யுது அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கை, அதாவது எந்த இது எதை வணங்கணும், யாரை வணங்கணும் அப்படிங்கிறதுலாம் அவங்களுக்கு டிஃப்ரென்ஸ் வருது. அதை தான் இங்கே வந்து படமாக வந்து இங்கே காட்டியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ரஜோ மற்றும் சத்துவ மற்றும் சுத்த சத்துவா தான் இங்கே கொடுத்துருக்குறாங்க. தமோ குணத்தை பற்றி இங்கே கொடுக்கவே இல்லை. அது அப்படின்னா ரொம்ப கீழான இருப்பு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ரஜோகுணத்தை வந்து இங்கே வந்து ரெட்டில் காட்டியிருக்கிறாங்க. இது வந்து ரஜோகுணத்தில் இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்கன்னா காமின்னா என்ன, பலன் கருதி செயல்படுறவங்க. எந்த ஒரு செயல் செஞ்சாலும் அதில் ஒரு பலனை எதிர்பார்த்து செய்கிறவங்க. அதனால அவங்க வந்து என்ன செய்கிறாங்க, கர்மங்களை செய்கிறாங்க. கர்மம் எதை குறித்து இருக்கு? அவங்களுடைய காமத்தை நோக்கி இருக்குது. அதனால அந்த காமத்தை நோக்கி இருக்கக்கூடிய அந்த கர்மா செய்யறதுனால அவங்க சென்றடையக்கூடிய உலகம் இறந்த பிற்பாடு எங்கே போகிறாங்க அப்படின்னா சொர்க்கலோகம் வரையிலும் தான் அவங்களால போக முடியும் ஒரு காமியால். அதுக்கு மேலே அவங்களால போக முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது ஒரு ஞானி எப்படி இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சத்துவகுணத்தில் இருப்பாங்க ஞானிகள். அவங்க என்ன செய்கிறாங்க, தன் ஞானத்தை வளர்த்துக்கிறாங்க. எதை பற்றிய ஞானம்? முக்தியை பற்றிய ஞானம். பகவான்ற வந்து முக்தி அடையக்கூடிய அந்த ஞானத்தை வளர்த்துக்கிறாங்க. அவங்க எங்கே போகிறாங்க இறுதியா அப்படின்னா பிரம்மன், அந்த பிரம்ம ஜோதி வரையிலும் தான் அந்த ஞானியாலையும் போக முடியுது. அதை தாண்டி அவங்களால போக முடியல. இறைவனுடைய உலகத்தை ஞானியாலையும் சென்றடைய முடியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது சுத்த சத்துவான்னா என்ன? இந்த சத்துவம் ரஜோ தமோ குணங்களை கடந்தது, இதற்கு அப்பாற்பட்ட நிலை, அதுதான் சுத்த சத்துவம். அந்த நிலையில இருக்கிறவங்க யாரு அப்படின்னா பக்தர்கள். அவங்க என்ன செய்யறாங்க, பக்தி செய்யறாங்க. யாருக்கு? பகவானுக்கு, கிருஷ்ணர் மேல பிரேம பக்தியை செய்யறாங்க. அந்த பிரேம பக்தியை செய்கிற பக்தாஸ் வந்து எங்கே போய் சேர்றாங்க அப்படின்னா கிருஷ்ண உலகத்தை சென்றடைகிறார்கள் அப்படின்னு இதில் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ நாம் வந்து காமியாக இருக்கணுமா, ஞானியாக இருக்கணுமா, பக்தாவாக இருக்கணுமா? பக்தாவாக இருந்தாலும் பகவான்கிட்ட எப்படி நம்ம பக்தியை பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து இதன் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுதான் இங்கே வந்து சொல்லப்பட்டிருக்கு. இப்போ வந்து கிருஷ்ணர் பகவான் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒருத்தர் வேதங்கள் தான் சாஸ்திரங்கள் நமக்கு, அதை பின்பற்றலை அப்படின்னா எதுபடியா அவங்க நடக்கிறாங்க? வேதங்களை பின்பற்றிட்டாலே நாம் வந்து சத்துவ குணத்துக்கும் சுத்த சத்துவ நிலைக்கும் போயிடலாம். ஆனால் அது பின்பற்றலைன்னா நாம் வந்து எதுக்கு போகிறோம்? சத்துவ ரஜோ தமோ அந்த குணங்களோட அது என்ன நம்மளை வந்து தூண்டி விடுதோ அது வழியில தான் நம்ம வந்து பின்பற்றி நம்ம செயல்பாடுகள் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ வந்து இப்போ கீழ் குணத்தில் இருக்கிறோம், நம்ம தமோ குணத்திலேயோ ரஜோ குணத்திலேயோ இருக்கிறோம். அப்போ நாம் வந்து இதுலேருந்து நம்ம வந்து உயர்ந்த குணத்துக்கு போகவே முடியாதா அப்படின்னு நமக்கு வந்து ஒரு உள்ளுக்குள்ள ஒரு எண்ணம் வரும். அப்போ நாம் என்ன செய்யலாம்? நமக்குன்னு ஒரு குருவு, அங்கீகரிக்கப்பட்ட ஆத்தன்டிக் குருவை வந்து நம்ம வந்து அவங்க சரணடையணும். அவங்கள்ட்ட போய் நம்ம சரணடைஞ்சு அவங்களோட அட்வைஸ் எல்லாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணோம். குரு சொல்லுவாங்க, நீ இப்படி வந்து இந்த இது செய்யி, காலையில் எழுந்து இதெல்லாம் நீ செய்யணும், இதெல்லாம் நீ பண்ணணும்,
இந்த வழியில நீ வந்தீன்னா நீ வந்து உன்னோட தமோ குணத்துல ரஜோ குணத்துல இருந்து சத்துவ குணம் வந்து சுத்த சத்துவ குணத்துக்கு நம்மளால போக முடியும் அப்படிங்கிற அறிவுரையை அவங்க குரு மூலமா தெரிஞ்சுக்கிட்டு நம்மளுடைய நிலையை வந்து நாம உயர்த்தி கொள்ளலாம் அப்படிங்கிறது தான் இது சொல்லப்பட்டிருக்கு. இது வந்து வாழ்க்கை முறைக்கான அம்சங்கள் இதெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. என்னென்ன அம்சங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்பிக்கை அண்டு வழிபாடு, உணவு, யாகம், நடத்தை, பேச்சு, மனக்கட்டுப்பாடு, தானம், இது எல்லாமே வாழ்க்கையில நமக்கு வந்து எப்போதுமே இருக்கக்கூடிய விஷயங்கள் தான். இதை வந்து நம்ம எப்படியெல்லாம் அந்த 3 குணங்கள் அடிப்படையில் செய்கிறோம் அப்படிங்கிறது தான் இங்கே சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து இது வந்து சத்துவ குணத்தில் வழிபாடு பண்ணுறவங்க கிருஷ்ணரை வழிபாடு பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியுது. இப்போ ஒரே குடும்பத்திலேயே நமக்கு வந்து உதாரணம் காட்டியிருக்கிறாங்க. நம்ம வந்து ராமாயணத்தில் பார்த்தீங்கன்னா ராவணன் தான் மூத்த சகோதரன், அவனுடைய அடுத்த சகோதரன் கும்பகர்ணன், அதுக்கு அடுத்த சகோதரன் விபீஷணன். 3 பேருமே என்ன ஒரே தாய்க்கு பிறந்த சகோதரர்கள். 3 பேரும் 3 குணங்கள்ல இருக்கிறாங்க. அது பார்த்தீங்கன்னா ராவணன் பார்த்தீங்கன்னா ரஜோ குணத்தில் இருக்கிறாரு, பேராசை. அது குணம் தான் அது என்ன செய்யுது, சீதையை கவர்ந்துக்கிட்டு வந்து நாடெல்லாம் கைப்பற்றிட்டு அந்த குணத்தில் இருக்கிறாரு ராவணன். கும்பகர்ணன் எந்த குணத்தில் இருக்கிறாரு, எப்பொழுதும் நிறைய சாப்பிட வேண்டியது, நிறைய தூங்க வேண்டியது, அது வந்து தமோ குணம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதே விபீஷ்ணன் எப்படி இருக்கிறாரு, அவர் வந்து சத்துவ குணத்தில் இருக்கிறார். அப்போ ஒரே ஃபேமிலியில் 3 பேருக்கும் ஒவ்வொரு குணங்கள் இருக்குது. அதை இப்போ வந்து நம்ம யாரை பின்பற்றணும் அப்படின்னு நம்ம தான் முடிவெடுத்துக்கணும். நாம் செய்யும் பற்பல தேர்வுகளின் விளைவே நமக்கு வந்து பாதை பல வழியாக பிரியுது. ஆனால் நம்ம சரியான பாதையை நம்ம வந்து தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிற சொல்கிறாங்க. சத்துவ குணத்திலேருந்து நம்ம வந்து தமோ குணம், ரஜோ குணம், சத்துவ குணத்திலேருந்து நம்ம வந்து சுத்த சத்துவ குணத்துக்கு நம்ம போகிறதுக்கு நம்மளுடைய வாழ்க்கை முறைகள் அம்சங்களை நாம் மாற்றிக்கணும். ஒரு குடும்பத்தில் இப்போ 3 விதமான குடும்பங்களும் நமக்கு வந்து உதாரணம் காட்டியிருக்காங்க. நம்ம நிறையா வந்து இந்த மாதிரி பிபிடி இது வழியாகவே நமக்கு பாடம் கற்றுக் கொடுக்குறாங்க ஈஸியாகவே. பார்த்தீங்கன்னா இப்போ சத்துவ குணத்தில் இருக்க ஃபேமிலியை பார்த்தீங்கன்னா ஒரு தாய், தகப்பன், மகன் இருக்காங்க. அவங்க அந்த மனைவிக்கு வந்து அவங்க சைக்கிள் ஓட்ட கற்றுக் கொடுக்குறாங்க. அவங்க அப்பா மகனை தூக்கி தோளில் வச்சுக்கிறாங்க. ஒரு ஒற்றுமையான ஒரு ஃபேமிலி. அது பார்த்தீங்கன்னாலே இது வந்து சத்துவகுண ஃபேமிலி அப்படிங்கிறது நம்ம ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது அவருங்க ரஜோகுண ஃபேமிலி எப்படி இருக்குது, ஒரு அப்பா இருக்காரு, அம்மா இருக்காங்க, ஒரு பொண்ணு, ஒரு பிள்ளை, எல்லாரும் இருக்காங்க. ஆளுக்கு ஒரு மொபைல் வச்சுட்டு ஆளுக்கு ஒரு பக்கம் திருப்பிட்டு தனித்தனியாக வாழ்க்கையை நடத்திட்டு இருக்காங்க. இதுதான் ரஜோகுண ஃபேமிலி. கிட்டத்தட்ட இப்போதைக்கு நம்மளுடைய நிலைமையும் அப்படி தான் இருக்குது. ஒவ்வொரு ஃபேமிலியிலையும் இதுதான் நடந்துக்கிட்டு கண்கூடா. ஆனால் நாம் வந்து இந்த நிலையிலேருந்து அந்த சத்துவகுண ஃபேமிலி மாதிரி நம்ம வாழ்க்கை முறையை மாற்றிக்கிறது நமக்கு நல்லது. ஏன்னா எல்லாருமே அந்த குணத்துக்கு மாறுவாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அடுத்தது வந்து ஒரு தமோ குண ஃபேமிலியை பாருங்க. கணவன் மனைவி 2 பேருமே என்ன செய்கிறாங்க, ஒரு பாருக்கு போகிறாங்க, ட்ரிங்க்ஸ் அடிக்கிறாங்க, அப்புறம் சிகரெட் பிடிக்கிறாங்க. இதெல்லாம் வந்து தமோ குணம். இப்படி ஃபேமிலியிலேயே வந்து ஒவ்வொரு குடும்பம் ஒவ்வொரு விதமாக இருக்குது அப்படிங்கிறதையும் நமக்கு வந்து எடுத்துக்காட்டாக சொல்லியிருக்கிறாங்க. இப்போ வந்து பகவத்கீதையை நாமெல்லாம் எதுக்கு படிக்கணும் சொல்லுங்க. பகவத்கீதை வந்து ஒரு நம்ம வாழ்க்கை தரத்தை நம்ம உயர்த்திக்கிறதுக்கான ஒரு சுய முன்னேற்ற நூல் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது பகவான் வந்து தான் உன்னத கட்டுப்பாடு, அவர் தான் வந்து சுப்ரீம் பர்சனாலிட்டி. நாமெல்லாம் வந்து அப்படி கிடையாது. இருந்தாலும் நம்மளுடைய விதியை நாமளே மாற்றி அமைச்சுக்கிறதுக்கு ஒரு உதவியாக இருக்குது, பாலமாக இருக்கிறது எது அப்படின்னா பகவத்கீதை. அதுக்காக தான் பகவத்கீதையை படிக்கணும்னு சொல்கிறது. இன்னும் நெக்ஸ்ட் மந்த்து 61 பேட்ச் வருது. அதில் உங்களுக்கு தெரிஞ்சவங்களெல்லாம் அப்போ மாதாஜி அருள்மொழி மாதாஜி சொன்னாங்க இல்லையா, அவங்களுடைய சகோதரி, அவங்களுடைய குடும்பத்தில் ஃபேமிலியில் இருக்க பேரன், பேத்தி, பொண்ணு, பையன்னு எல்லாரையும் வந்து இந்த குரூப்பில் சேர்த்து விட்டுருக்காங்க. அது மாதிரி உங்களால் முடிஞ்சவங்களெல்லாம், உங்களை ஃப்ரெண்ட்ஸ் வகையிலெல்லாம், சொந்தக்காரவங்களெல்லாம் வந்து இந்த பகவத்கீதையை படிக்கிறதுக்கு அடுத்த நெக்ஸ்ட் மந்த்து ஆரம்பிக்குது, ஜூன் 1. அதில் வந்து நீங்கள் எல்லாமே சேர்த்து விட்டீங்கன்னா அது உங்களுக்கு ஒரு பகவத் கைங்கரியம். அது வந்து எதுக்காக, எல்லாருமே வந்து பக்தி வழியில் போகணும், நல்ல வழியில் போகணுங்கிறது தான் நம்மளுடைய நோக்கம். மற்றபடி நமக்கு வந்து வேறு எந்த விதமான நோக்கமும் கிடையாது.
அது நம்ம பகவானுக்காக செய்யற ஒரு சிறு தொண்டா செய்யணும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 4th ஸ்லோகா வாசி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. यजन्ता देवान् यशरा राशांसि राजसाः प्रेदान् भूतगणां சான்யே யஜந்தே தாமச ஜனாக. சத்வகுணத்தில் இருக்கும் மனிதர்கள் தேவர்களை வழிபடுகின்றனர். ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் அசுரர்களை வழிபடுகின்றனர். தமோகுணத்தில் இருப்பவர்களோ பேய்களையும் பூத கணங்களையும் வழிபடுகின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்போ அவங்கவுங்க குணத்துக்கு ஏற்ற வழிபாடை இதில் சொல்லியிருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பிரம்மதேவர் மாதிரி இருக்கு. அந்த பிரம்மதேவரை வழிபாடு பண்ணுறவங்க கொஞ்சம் பேர். இங்கே சிவபெருமான் இருக்காரு. சிவபெருமானை கொஞ்சம் பேர் வழிபாடு பண்ணுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மனிதர்களை வழிபடுறாங்க. வந்து 2ஆம் உலகப் போர் நடந்தப்ப ஹிட்லரை வந்து எல்லாரும் வழிபாடு பண்ணாங்க. எதுக்காக? அவனுடைய சர்வாதிகாரத்துக்கு பயந்து அவங்ககிட்ட இருந்து வந்து ஒரு நல்ல ஒரு சகாயத்துக்காக வழிபாடு. இப்போ கூட பார்த்தீங்கன்னா அரசியலில் வந்து நிறைய பேர் வந்து ஒவ்வொரு கட்சிக்காரவங்க கட்சி தலைவரை வந்து வழிபாடு பண்ணுவாங்க. எதுக்காக? அவங்களும் சுய லாபத்துக்காக பண்ணுறாங்க. இந்த மாதிரி வழிபாடெல்லாம் வந்து என்ன வழிபாடு? ரஜோகுணம். தேவர்களை வழிபடுவது சத்துவகுணம்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி மனிதர்களை வழிபடுறது வந்து மனிதர்களையோ அசுரர்களையோ வழிபடுவது வந்து ரஜோகுணம். தமோகுண வழிபாடு எப்படி இருக்கு அப்படின்னா பூதங்களையும் பேய்களையும். பார்த்தீங்கன்னா காட்டில் போய் ஒரு மரத்தில் வந்து ஆணி அடித்து இரவு நேரத்தில் போய் அந்த மரத்துக்கு வழிபாடு, சமாதியை போய் வழிபாடு, இது எல்லாமே வந்து தமோகுண வழிபாடு. அப்போ சுத்த சத்துவ வழிபாடு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பார்த்தீங்கன்னா கோகுலத்தில் வந்து கோபியர்கள்லாம் வழிபாடு பண்ணாங்க. இறைவனை பகவான் கிருஷ்ணர் வழிபாடு பண்ணாங்க. அவங்கள வந்து கணவனாக அடையணும் அப்படின்னு காத்தியாயினி தேவியை அவங்க வழிபாடு பண்ணாங்க. இதெல்லாம் வந்து சுத்த சத்துவ வழிபாடு அப்படிங்கிறது வழிபாட்டு முறையிலேயே வந்து அவங்களுடைய குணங்கள் வந்து இதில் இருந்து தெரிய வருது நமக்கு. மிகச்சிறந்த வழிபாடு எது அப்படின்னா பகவான் கிருஷ்ணரை வந்து ராதாகிருஷ்ண வழிபாடு வந்து மிகச்சிறந்த வழிபாடு. அதுதான் நம்ம இஸ்கான் மூலமாக நமக்கு வந்து சொல்லப்பட்ட வழிமுறை அப்படிங்கிறத நமக்கு தெரிஞ்சுக்கணும். இப்போ வந்து ஒருவனுடைய குறிப்பிட்ட நம்பிக்கைக்கு வந்து குணங்களுக்கு ஏற்பவே அவன் வந்து என்ன செய்கிறான்? ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கை உடையவனாக இருக்கிறான். அப்போ அந்த குறிப்பிட்ட குணங்கள் எங்கேருந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாயாசக்தி. இறைவனுடைய ஒரு பகிரங்க சக்தியிலேருந்து வரக்கூடிய மாயாசக்தி என்ன செய்யுது? நம்மளை வந்து 3 குணங்களில் கட்டுண்டு வைக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 3 பெண்களை காட்டியிருக்காங்க. சத்துவ ரஜோ தமோங்கிறது தான் அந்த 3 குணங்களையும் நமக்கு 3 உருவகங்களாக இங்கே காட்டியிருக்கிறாங்க. அவங்க என்ன செய்கிறாங்க? நம்மளை வந்து கட்டுண்ட நிலையில் கட்டி வைக்கிறாங்க. நம்ம கண்ணுக்கு தெரியாத கயிறுகளில் நம்ம அந்த 3 குணங்களில் கட்டுண்டு கிடக்கிறோம். பப்பட் ஷோ தான். வந்து என்ன செய்வாங்க? பொம்மலாட்டம் வந்து திரைக்கு பின்னாடி இருந்துக்கிட்டு அவங்க நூலை ஆட்டுவாங்க. அந்த பொம்மையை ஆட்டியே வந்து ஒரு ஷோ நடக்கும். அது போல தான் இங்கே நாம் என்ன செய்கிறோம்? இந்த 3 குணங்கள்ங்கிற அந்த கயிறுகள் மூலமாக நாம் வந்து நம்மளுடைய செயல்முறைகளை நாம் வடிவமைச்சுக்கிறோம். அந்த 3 குணங்களில் நம்ம கட்டுண்டு இருக்கிறோம். அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா அந்த குணங்களை விட்டு வெளியில் வர்றதுக்கான வழிமுறை என்ன அப்படிங்கிறது பகவத்கீதையிலையும் பாகவதத்திலையும் சொல்லப்பட்டிருக்கு. ஆச்சாரியர் மூலமாக சொல்லப்பட்டிருக்கு. நாம் அதுலேருந்து வெளியேறலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்போ நம்பிக்கையும் வழிபாடும் பற்றி இதில் சொல்லியிருக்கிறாங்க. தேவர்களை ஒரு குறிப்பிட்ட நோக்கத்திற்காக வணங்குறாங்க. சத்துவகுணத்து மக்கள் வந்து தேவர்களை வணங்குறாங்கன்னா சும்மா வணங்கலை, ஒரு காரியம் ஆகணும். அவங்களுக்கு வந்து ஏதோ ஒன்று தேவை இருக்கும். பணமோ இல்லை காரோ வீடோ இல்லை படிப்போ ஏதோ ஒரு தேவைக்காக அவங்க வழிபாடு பண்ணுறாங்க. ஆக பலன் கருதி வழிபாடு. அது சத்துவகுணம். அசுரர்களை வழிபாடு பண்ணுறவங்க ரஜோகுணத்தில் இருக்காங்க. அவங்களும் ஒரு காரியத்துக்காக தான் வழிபாடு பண்ணுறாங்க. தமோகுணத்தில் இருக்கவங்க பேய்களையும் பூதங்களையும் வணங்குறாங்க. அவங்க வந்து முக்கியமாக வந்து அறியாமையினால அவங்க வந்து அவங்களுடைய வழிபாடு இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்போ வந்து நமக்கு என்ன சொல்கிறாங்க? திவ்யமான தலத்தில் நிலை பெறுபவர்கள், அதாவது பகவானை மட்டுமே ராதாகிருஷ்ணா கோவிந்தாவை நம்ம வந்து எப்போ நம்ம வழிபாடு பண்ணுறோமோ அப்போ நாம் என்ன செய்யலாம்? பகவானை வழிபட்டு பகவானுடைய உலகத்துக்கு நம்ம போகிறோம்.
அது இல்லாதவங்க தான் என்ன செய்யறாங்க, அந்த அந்த திவ்யமான தலத்துக்கு வராத மக்கள் தான் என்ன செய்யறாங்க, சாஸ்திர ஞானம் அவங்களுக்கு கிடையாது, பகவான் மேல நம்பிக்கை கிடையாது. அப்படிப்பட்டவர்கள் தான் வந்து கிருஷ்ணரை தவிர மற்ற தேவர்களை வழிபாடு பண்றாங்க. அப்ப நம்ம மற்ற தேவர்கள் வழிபாடு வந்து தவறான வழிபாடானா நிச்சயமா தவறான வழிபாடு. அது பகவான் கிருஷ்ணர் கீதையிலே சொல்லியிருக்கிறாரு. அதனால மற்ற தேவர்களை நம்ம மதிக்க வேண்டாமான்னா கண்டிப்பா மதிக்கணும். அவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும். ஏன்னா அவங்க நம்மளை விட மேல்நிலையில இருக்கிறாங்க. அவங்கள ஒரு காலத்திலையும் நம்ம அவதூறு பண்ணக்கூடாது. ஆனாலும் முழுமுதற் கடவுள் யாரு அப்படின்னா கிருஷ்ண பகவான் தான் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். இதுல யாருக்காவது ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? தேவர வழிபாட்டுக்கும் கிருஷ்ண வழிபாட்டுக்கும் யாராவது சந்தேகம் இருந்தா கேட்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் யார் வாசிக்கிறீங்க? 6, 7 6வது ஸ்லோகம். அருள்மொழி மாதாஜி வாசிங்க. हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. आशा शस्त्र विहितं कोरं तप्यन्ते ये तपो जनः तम तम्पा अहंकार संयुक्ताः कामराग फलान्वितः कर्ष्यन्त शरीर सदं भूतक्रामम् असेदसः मां चैवान्तः शरीर सदं तान् विदत् யசுர நிச்சயான். காமம் மற்றும் பற்றுதலில் பலவந்தத்தால் சாஸ்திரங்களில் பரிந்துரைக்கப்படாத கடுமையான தவங்களை தற்பெருமையுடன் அகங்காரத்துடனும் செய்பவர்கள் உடலில் ஜட மூலக்கூறுகளை துன்புறுத்துவது மட்டுமன்றி உள்ளே உறைந்துள்ள பரமாத்மாவையும் துன்புறுத்துகின்றனர். அத்தகு முட்டாள்கள் அசுரர்களாக அறியப்படுகின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே தேங்க்யூ கிருஷ்ணா. மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. இப்ப பகவானே சொல்லிட்டாரு, அவங்க இந்த மாதிரி உடலை வருத்தி செய்யக்கூடிய அந்த தவநிலையை வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்க, முட்டாள்கள்ட்டாரு பகவான். அசுரர்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அந்த அசுரர்கள் முட்டாள்கள் அப்படின்னு சொல்லணும்? ஏன்னா அவங்க வந்து எந்த காரணத்துக்காக அவங்க வந்து தானமோ தவமோ செய்யறாங்க அப்படின்னா, காமம் அவங்களுக்கு வந்து அளவுக்கு அதிகமான ஆசை. அந்த ஆசையினால் வேலையோ பற்றுதலின் காரணத்தினால அவங்க என்ன செய்யறாங்க, சாஸ்திரங்கள்ல பரிந்துரைக்கப்படாத கடுமையான தவங்களை, இப்ப பாத்தீங்கன்னா கடுமையான தவம் எப்படி செய்யறாங்க, தலையை வந்து மண்ணுக்குள்ள புதைச்சி தலைகீழ நிக்கிறாங்க. இது ஒரு விதமான தவம். இது பார்த்துருப்பீங்க நீங்க. இங்கேயும் அதே மாதிரிதான் தலைகீழ நிக்கிறாங்க மண்ணுக்குள்ள புதைச்சு. இப்ப ராவணன் ஒரு சிறந்த உதாரணமா இங்க கொடுத்துருக்குறாங்க. அவர்கிட்ட இருக்க பலத்தை வச்சு அவர் கைலாய மலையை கையில தூக்கிடுறாரு. அந்த அளவுக்கு ஒரு பலம் இருக்கு. அவ்வளோ பலசாலி என்ன செய்யறாரு, அறியாமையின் காரணத்தினால ஒரு மலையை பெயர்த்தெடுக்கிறதுனால ஏதாச்சும் பலன் உண்டா அப்படின்னா, சிவபெருமான்கிட்ட ஆசி வாங்குவாரு, இல்லைன்னு சொல்லலை. ஆனா அதோட நோக்கம் எப்படி இருக்குன்னா அழிவுக்கான பாதையில தான் இருக்கிறதுனால தான் அவன் அசுரனா நம்மளால நினைக்கப்படுறோம். அந்த மாதிரி நிலையில இவ்வளவு கடுமையான தவங்கள் எதற்காக செய்யணும்? இங்க பாத்தீங்கன்னா ஒருத்தர் வந்து புற்று கிளம்பிடுது, மேலேயே புற்று வந்து மண்ணை அரிச்சு அவருடைய உடல்ல எலும்பெல்லாம் தெரிகிற அளவுக்கு அவர் பிரம்மதேவனை நோக்கி வரம் வாங்கறதுக்காக தவம் பண்றாரு. இப்படி அவர் இப்படி செய்யக்கூடிய தவங்களோட நோக்கம் நல்ல விதமா இருக்கான்னா இல்ல, தற்பெருமை. தான் தான் பெரிய ஆளு, இந்த உலகத்தையே நான் வந்து என்னோட காலடியில கொண்டு வரேன் அப்படிங்கிற ஒரு பெருமை, அகங்காரம், என்னை விட உயர்ந்தவன் யாரும் இல்லை அப்படிங்கிற ஒரு அகங்காரம், இத காரணத்துக்கு தான் அவங்க செய்யறாங்க. இப்படி செய்யக்கூடிய அந்த தவமானது என்ன சொல்லியிருக்கிறாங்க, ஜட மூலக்கூறுகளை எல்லாம் துன்புறுத்துது. பார்த்தீங்கன்னா உடல் சதையெல்லாம் போயிடுச்சு, வந்து மேலே வந்து என்ன ஆகுது, எலும்பு கூடு தெரியுது. இங்கே வந்து மண்ணுக்குள்ள புதைஞ்சிருக்கிற அந்த தலையை வந்து எப்படின்னா மூச்சு விட முடியாது. மூச்சு விட முடியாமல் அவங்க வந்து உள்ள வந்து ஆத்மா உள்ள துன்புறுது. ஆத்மா மட்டுமா துன்புறுது, உள்ள இருக்கக்கூடிய பரமாத்மாவும் துன்பத்துக்கு ஆளாகிறார். இப்படி செய்யக்கூடிய தவமோ தானமோ எப்படிப்பட்டது, முட்டாள்கள் செய்யக்கூடியது, அசுரர்கள் அப்படின்னு வந்து இதில் வந்து சொல்கிறாங்க. வந்து பழைய படம் ஒன்று, அதில் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்க, இது பக்த பிரகலாதா. அந்த படத்தில் வந்து பிரகலாதர் பாடுவார், ரொம்ப அழகான பாட்டை. அந்த பாட்டில் ஒரு 2 வரியை மட்டும் நான் பாடுறேன்.
அது ரொம்ப அழகான பாட்டு. அது என்ன சொல்றாங்க? உடலினை வருத்தி மூச்சினை அடக்கும் தவத்தால் பயனில்லை, உயிர்களை வதைத்து ஓமங்கள் வளர்க்கும் யாகங்கள் தேவையில்லை, மாதவா மதுசூதனா என்றால் மனத்தில் துயரமில்லை, நாராயண மந்திரம் அதுவே நாளும் பேரின்பம், பிறவியில் வந்த பந்தங்கள் தீர்த்து பரமனருள் தரும் சாதனம், நாராயண மந்திரம் அதுவே நாளும் பேரின்பம். பக்த பிரகலாதங்க பழைய படத்துல வந்த நல்லா இருந்தது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அந்த பாட்டிலேயே என்ன சொல்லியிருக்காங்க, நம்ம மூச்சு அடக்கி தவம் செஞ்சு உடலினை வருத்தி எதுவுமே செய்ய வேணாம். எந்த காலத்திலயோ வந்த படம், அந்த காலத்திலேயே அதை அழகா சொல்லியிருக்கிறாங்க. அப்படின்னா அந்த காலத்துல இந்த மாதிரி தவம் தானம்லாம் கொடுமையான தவங்கள் எல்லாம் அவங்க ஏற்றி இருக்கிறாங்க. அவங்களுக்காக சொல்லப்பட்ட வார்த்தைகள் தான் இது. இந்த காலத்துல அப்படி யாரும் உண்மையெல்லாம் தவம் செய்யறது இல்லை, அது வேற விஷயம். அதனால என்ன சொல்லியிருக்காங்க, நம்ம தவம் செய்யறத எப்படி செய்யணுங்கிறது பின்னாடி நமக்கு கொடுத்துருக்குறாங்க. என்ன சொல்லியிருக்கு? அசுரர்களுடைய தவம் எப்படிப்பட்டது? காமம் மற்றும் பற்றுதலின் பலவந்தத்தால் உந்தப்பட்டு சாஸ்திரங்களில் பரிந்துரைக்கப்படாத கடுமையான தவங்களை தற்பெருமை மற்றும் அகங்காரத்துடன் செய்தல், முட்டாள்தனத்துடன் உடலையும் உள்ளே உள்ள பரமாத்தையும் துன்புறுத்துகின்றன. இதுதான் சொல்லியிருக்கேன் அசுரருடைய தவம் எப்படி விட்டதுன்னு. ஒரே ஒரு நிமிஷம் மாதாஜி, யாரோ காலிங் பில் எழுத்துறாங்க, பார்த்துட்டு வந்துடுறேன். ஒரே ஒரு நிமிஷம், சாரி. சாரி, வீட்டுல யாரும் இல்லை, காலிங் பெல் நான் தான் போய் பார்க்குற மாதிரி இருந்துச்சு. சாரி மாதாஜி. அதே மாதிரி அசுரர்களுடைய தவம் இப்படிப்பட்டதா இருக்கு அப்படின்னு பகவான் சொல்றாங்க. இப்போ பிறப்பிறப்பு சுழற்சி. ஒரு மனிதனோட பிறப்பு, ஒரு உயிர்வாழி பிறக்குதுன்னா அதோட பரிணாம வளர்ச்சி பத்தி நம்ம எல்லாருக்கும் தெரியும். பார்த்தீங்கன்னா என்னென்ன வகையில நம்ம பரிணாம வளர்ச்சி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓரினம், அதாவது ஒரு உயிர் ஓரறிவுடைய உயிர்லேருந்து 6 அறிவுடைய உயிர் வரையிலும் நம்மளுடைய பிறவி அமையுது. அதுதான் இங்கே படத்தில் கொடுத்துருக்குறாங்க. இங்கே புழு பூச்சிலேருந்து, பறவையிலேருந்து, பூச்சி புழுலேருந்து, விலங்குலேருந்து மனிதனாக பரிணாம வளர்ச்சி அடையுது. அப்படி அடைஞ்ச பரிணாம வளர்ச்சியிலையும் மனிதர்களுக்கு என்ன இருக்குன்னா, பிறப்பிறப்பு சுழற்சியில் 6 வகையான மாற்றங்கள். 6 வகையான மாற்றங்கள் யாருக்காவது சொல்ல தெரியுமா? ஒவ்வொருத்தருக்கும் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுது அப்படின்னா, இந்த படத்திலேயே பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். இந்த படத்தில் காட்டியிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் என்னன்னா பர்த்து. ஒரு குழந்தை பிறக்கும்போது சின்ன குழந்தையா இருக்குது. அதுக்கு அடுத்தது அது குரோத்து, அது வளர்ச்சி அடையுது. 3வது நிலை எக்ஸிஸ்டன்ஸ். அப்படின்னா அதில் நிலைத்து இருக்குது. பிறக்குது, அடுத்தது வளருது, அப்புறம் ஒரு காலம், குறிப்பிட்ட காலம் அதிலே நிலைத்து இருக்குது. அடுத்தது என்ன ஆகுது? டிரான்ஸ்ஃபர்மேஷன். என்ன அது நடக்குது நமக்கு அப்படின்னா, நம்மளுடைய அடுத்த உயிரினங்களை நம்ம தோற்றுவிக்கிறோம். நமக்கு கல்யாணமாகி குழந்தை எல்லாம் பழக்குது. அடுத்தது டிகேங்கிறது தேய்மானம். முதுமை வருது, முதுமை அடைஞ்சனா தேய்மானம், கடைசியா டிஸ்ட்ரக்ஷன், அதாவது மரணம். இந்த மாதிரி 6 விதமான மாற்றங்கள் நமக்கு உடல்ல நிகழுது.
இப்படி வந்து இது வந்து எப்படின்னா நித்தியமாக பிறப்பிறப்புன்னு இந்த சுழற்சியில நம்ம நித்தியமாக இதுல வந்து மாட்டிக்கிட்டு இருக்கோம். இதுதான் வந்து அசுரத்தன்மையர்களுடைய மக்களுக்கும் வந்து நடந்துகிட்டே இருக்கு. ஆனா நாம ஒரு நம்ம வேதத்தை சாஸ்திரங்களை படிச்சு ஒரு ஆன்மீக குரு மூலமா நாம வந்து நல்ல அறிவை வந்து நம்ம வளர்த்துக்கிட்டு நம்மளோட அதிர்ஷ்டம்னு சொல்லலாம். அது நல்ல அதிர்ஷ்டத்துல நம்ம காரணமாக தான் நம்ம வந்து சாஸ்திரங்களை வந்து பின்பற்றுவோம். ஒரு குரு கூட நமக்கு கிடைப்பாங்க. அவங்க சொல்ற அறிவுரைகளை கேட்டு நாம என்ன செய்யலாம், இந்த பிறப்பிற சுழற்சி பிறந்து பிறந்து இறக்கக்கூடிய என்ன செய்யறோம், புனரவி ஜனனம் புனரவி மரணம், இந்த நிலையிலேருந்து நம்ம மாறுபட்டு இறைவனுடைய திருநாட்டை அடைஞ்சிட்டோம்னா திரும்ப இந்த உலகத்துல நம்ம பிறக்க வேண்டிய அவசியமே இல்லைன்னா நாம வந்து என்ன ஆகுறோம், பிறக்கிறோம், வளர்றோம், இருக்கிறோம், அடுத்த உருவாக்குறோம், கடைசியில முதுமைக்கு அடைஞ்சு இறக்குறோம், திரும்பவும் பிறக்கிறோம். இதுதான் வந்து ரொட்டேஷனா நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கறத நம்ம சொல்லியிருக்கிறாங்க. 7th ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஆகாபி சர்வஸ்ய த்ரிவிதோ பவதி பிரியக யஜ்ஜஸ்தபஸ்ததா தானம் தேஷாம் வேதம் இமாம் ஸ்ருணு. ஒவ்வொருவர் விரும்பும் உணவில் கூட ஜட இயற்கையின் முக்குணங்களுக்கு ஏற்ப 3 வகை உண்டு. இது யாகங்கள், தவங்கள் மற்றும் தானத்திற்கும் பொருந்தும். அவற்றுக்கு இடையான வேறுபாடுகளையும் தற்போது கேள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப வந்து பகவான் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒவ்வொருத்தரோட நம்பிக்கைக்கு தகுந்த மாதிரி வழிபாடை பத்தி இப்ப நம்ம சொன்னாரு. தேவ வழிபாடு, அசுர வழிபாடு, அப்புறம் பூதகணங்கள வழிபாடு, இதெல்லாம் நம்ம பார்த்தோம். இப்ப உணவு பத்தி சொல்ல போறாரு. உணவு மட்டுமே இல்லாம யாகம் செய்யறதுலயும் சரி, தவம் செய்யறதுலயும் சரி, தானம் கொடுக்கறதுலயும் கூட என்னன்னா இந்த 3 குணங்கள் வந்து கலந்தோம்னா நம்ம எப்படி அதுல ஈடுபடுறோம், நம்முடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கு அப்படிங்கறது அந்த வேறுபாட்டை வந்து இப்ப பகவான் வந்து நமக்கு சொல்ல போறாங்க. நாம வந்து வாழ்க்கையில வந்து எதெல்லாம் நம்ம தேர்ந்தெடுக்கிறோம், எந்த சங்கத்துல நம்ம இணைகிறோம். பௌதிக சங்கத்துல இணையும் பொழுது நாம வந்து ரஜோகுணத்திலையும் தமோ குணத்திலையும் இருப்போம். அதே ஒரு சத்சங்கத்துல இணையும் பொழுது நம்முடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கும் அப்படின்னா சத்துவகுண நிலைக்கு நம்ம வர்றோம். சத்துவகுணத்துல இருக்கும் பொழுது நம்ம சுத்த சத்துவத்துக்கு மாறுறதுக்கான ஒரு நிலை வந்து நமக்கு கிடைக்கும். அதுதான் இங்க வந்து ஒரு சத்துவகுண சத்சங்கத்தை தான் இங்க வந்து நமக்கு படமா கட்டியிருக்கிறாங்க. இந்த மாதிரி சங்கத்துல நாம இணையும் பொழுது நாம வந்து இந்த நிலையை விட்டு அடுத்த நிலைக்கு நம்மளால முன்னேற முடியும் அப்படிங்கிறதுக்கு தான் இது வந்து கட்டியிருக்கிறாங்க. இது நம்ம ஏற்கனவே பார்த்ததுதான். இப்போ உணவு பார்த்தீங்கன்னா இங்க என்னென்ன இருக்கு, அரிசி, பருப்பு, கோதுமை, இந்த தானியங்கள், சிறுதானியங்கள், அப்புறம் கடலை, பருப்பு, இந்த மாதிரி பல வகையான உணவுப் பொருட்களை இங்க காட்டியிருக்கிறாங்க பின்னாடி வர்றதுக்காக. இது வந்து பழங்கள், அந்த மாதிரி அழுகி போன பழம், மாமிச உணவு, இதெல்லாமும் காட்டியிருக்காங்க. எதுக்காக காட்டியிருக்காங்க, அது 3 வகையான குணங்களின் அடிப்படையில யார் எதை சூஸ் பண்றாங்க அப்படிங்கிறத நமக்கு சொல்றதுக்காக தான். இப்போ வந்து சத்துவ குணத்துல இருக்கவங்களுடைய சாப்பாடு எப்படி இருக்கும் அப்படின்னா நிறைவானதா இருக்கும், சாறு உள்ளது, சத்து உள்ளதா இருக்கும். அது வந்து நமக்கு உண்மையா சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய நிலை இருக்கும். அதோட விளைவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு நம்ம வாழலாம், நம்ம உடலையும் உள்ளத்தையும் தூய்மைப்படுத்தும், பலம் மற்றும் நோயின்றி இருத்தல், மகிழ்ச்சி, இதெல்லாம் கொடுக்கக்கூடியது. தீவிர குணம் ரஜகுணத்துல இருக்கிறவங்க என்ன செய்வாங்க, கசப்பு மற்றும் புளிப்பு, அப்புறம் வந்து சூடாகவோ இல்லை காரமாகவோ எரியக்கூடிய உணவுகளை சாப்பிட்றாங்க. அப்படிப்பட்டதுனால என்ன விளைவு அப்படின்னா துன்பம், துயரம், வியாதி, இதுதான் வந்து விளைவா இருக்குது. அறியாமை குணம் தமோ குணத்துல இருக்கவங்க எதை சாப்பிட்றாங்க, சுவையற்றது, அழுகியது, தீண்டத்தகாது, இந்த மாதிரி உணவுப் பொருட்கள் அவங்க சாப்பிடும் பொழுது அவங்களுக்கு நோய் தொற்று வருது. நோய் மற்றும் மாசுபடுத்தும், அவங்க வந்து உடலையும் உள்ளத்தையும் அழுக்காக்குது. இளமையிலேயே அவங்க மரணம் அடையக்கூடிய நிலை கூட உண்டாகுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை பத்தி டீட்டெயிலா ஸ்லோகம் வழியா நம்ம பார்க்க போறோம். உண்ணும் உணவே நம்மை உண்டாக்குகிறது. நம்ம எந்த உணவை சாப்பிட்றோமோ
அது மூலமா தான் நமக்கு என்ன பண்றோம், நம்மளுடைய உணர்வுகளும் உண்டாகுது. நம்ம சாப்பிடக்கூடிய சத்துள்ள உணவுகள் வந்து சத்துவ குண உணவா இருந்ததுன்னா நம்ம சாத்வீக குணத்துல இருக்கிறோம். ரஜோகுண சாப்பாடு இருந்ததுனாலே எங்க கோபம் நம்மள்ட்ட வரும். அந்த மாதிரி உண்ணும் உணவே நம்மை உண்டாக்குகிறது. மிகச்சிறந்த உணவு எது அப்படின்னு இதுல கொடுத்துருக்குறாங்க. சுத்த சத்துவ உணவு எது அப்படின்னு பார்த்தா பகவானுக்கு படைச்சிட்டு பிரசாதம், அந்த பிரசாதத்தை யார் ஒருத்தங்க எடுத்துக்கிறாங்களோ அவங்க வந்து இந்த 3 குணங்களை தாண்டி சுத்த சத்துவ நிலைக்கு வராங்க, குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலைக்கு வராங்க அப்படின்னு வந்து இதுல சொல்லப்பட்டிருக்கு. நாமெல்லாம் வந்து சைவர்கள் அல்ல, பிரசாதர்கள் அப்படின்னு சொல்லிட்டார் பகவான். சைவர்கள்னா சைவ உணவு சாப்பிட்றவங்க, பிரசாதர்கள்னா பிரசாதத்தை மட்டுமே சாப்பிடக்கூடியவர்கள். பகவானுக்கு படைக்காம ஒருவேளை உணவு கூட நம்ம சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறது தான் இதுல சொல்லப்பட்டது. மாதாஜி 8 வாசிங்க. வாசிங்க மாதாஜி. பாக்கியலட்சுமி மாதாஜி வாசிக்கிறேன் மாதாஜி. ஆயுஷ் சத்த பலாரோக்ய சுதி விவர்தனாக ரஷ்யாஸ்னத்யா ஆகார சாத்விக பிரியாக. ஆயுளை நீடித்து வாழ்வை தூய்மைப்படுத்தி பலம், ஆரோக்கியம், சுகம் மற்றும் திருப்தியை கொடுக்கும் உணவுகள் சத்வ குணத்தில் பொறுப்பு பிரியமானவை. இத்தகு உணவுகள் ரசமுள்ளவையாக, கொழுப்பு சத்தும் ஊட்டச்சத்தும் மிக்கவையாக, இதயத்திற்கு இதமளிப்பவையாக உள்ளன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்போ அந்த ஒரு இலை முழுக்க வந்து சாப்பாடு இத்தனை ஐட்டங்கள் கொடுத்துருக்குறாங்க. இத்தனை ஐட்டமும் வந்து சத்துவ குணத்து உணவா இங்க காட்டப்பட்டிருக்கு. இங்க வந்து பழம் வெரைட்டி எல்லாம் இருக்குது. இதுவும் இங்கேயும் வந்து பார்த்தா அந்த பால் பொருள்ல ஏதோ செஞ்சதா தான் இருக்குது. இப்போ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சத்துவகுண சாப்பாடு. இதெல்லாம் சாப்பிட்றதுனால என்ன ஆகுது அப்படின்னா நமக்கு உடம்புக்கு தேவையான ஊட்டச்சத்து கிடைக்குது, கொழுப்பு சத்து கிடைக்குது, இதயத்திற்கு இதமளிக்குது, நமக்கு இதய நோய் கூட வராது. சத்துவகுண சாப்பாட்டுல எல்லாமே நமக்கு தேவையான அனைத்து பொருளும் இருக்கு அப்படிங்கிறத இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்கணும். மாதாஜி நெக்ஸ்ட். பிரபுஜி வாசிச்சு கொடுங்க பிரபுஜி. 9 and 10. तत्फलम लणवंत कृष्ण भीष्म ऋषि विदाहिन ஆகிரே ராதே துக்கா காமாய பிரதன். மிகவும் கசப்பான மற்றும் மிகவும் புளிப்பான, உப்பு நிறைந்த, சூடான, காரமான, உலர்ந்த மற்றும் எரிகின்ற உணவுப் பொருட்களை ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் விருப்பமானதாகும். இத்தகைய உணவுகள் துன்பம், சோகம் மற்றும் நோயை உண்டாக்குகின்றன. யாதயாமம் சகரசம் ஊதி பட்சிதம் யசத் உச்சிதம் அவி அமேத்தியம் போஜனம் தாமச பிரியம். உண்பதற்கு 3 மணி நேரத்திற்கு முன்பே சமைக்கப்பட்ட சுவையற்ற பழைய ஊசி போன எச்சில் பட்ட தீண்டத்தகாத பொருட்களை கொண்ட உணவுகள் தமோ குணத்தில் உள்ள மக்களால் விரும்பப்படுகின்றன. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. இப்போ வந்து நம்ம ரஜோகுண சாப்பாடு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கசப்பா இல்லை புளிப்பா. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா புளிப்பா சாப்பிட பிடிக்கும். சில பேருக்கு உப்பு நிறைய போடணும், உப்பு கம்மியாக இருந்தால் பிடிக்காது, உப்பு அள்ளி போட்டுக்குவாங்க. அப்புறம் கொதிக்க ஆவி பறக்க கொண்டாந்து சாப்பாடை வச்சுக்குவாங்க. இந்த மாதிரி காஞ்சி போனது இதெல்லாம் சாப்பிட்றது வந்து என்னன்னா ரஜோகுண சாப்பாடு. பாருங்க, நாக்கில் வந்து கொதிக்க கொண்டாந்து அந்த சுட வைக்கிறாங்க. இந்த மாதிரி ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம் அந்த கடையிலெல்லாம் விற்கும், வந்து தெருவில் ஒரு ரோட்டோரத்தில் விற்கிறது, அதுலெல்லாம் வந்து சாப்பிட்றது. அப்புறம் என்ன செய்கிறாங்க, வந்து இந்த பர்கர், பீட்சா, அந்த சாண்ட்விட்சு, இந்த மாதிரி சாப்பாடு, இது எல்லாமே வந்து ரஜோகுணத்தில் இருக்கக்கூடிய உணவு. அதனால என்ன கிடைக்குது நமக்கு உடலுக்கு அப்படின்னா துன்பம், சோகம், நோய் தான் கிடைக்குது அப்படிங்கிறது பகவான் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து தமோ குணத்தில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா 3 மணி நேரத்துக்குள்ள சமைச்சோன்னா சாப்பாடு சாப்பிடணும்னு கணக்கு இருக்குது. ஆனா பகவானுக்கு பிரசாதமா படைச்சிட்டோம்னு வச்சுங்களேன், அந்த 3 மணி நேரத்தை தாண்டியும் கூட அதை நம்ம சாப்பிடலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. எதனால அப்படின்னா பகவானுக்கு படைச்ச பிற்பாடு இது பிரசாதம் ஆயிடுது, அது வந்து கெட்டு போகாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு சாஸ்திரங்கள்ல.
அதே சமயத்துல நம்ம வந்து நம்ம சமைச்சு சாப்பிட்ற உணவு 3 மணி நேரத்துக்குள்ள சமைக்கணும். இல்லைன்னா அதுல பாக்டீரியாஸ் வந்து அட்டாக் பண்ணுது. அது நம்ம சாப்பிடும்போது நம்ம உடலுக்கு வந்து கெடுதலை கொடுக்குது. அப்பதான் இந்த பிரெட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அன்னன்னைக்கு செய்யக்கூடியதெல்லாம் சாப்பிடணும். 2 நாள் வந்துட்டனால அது வந்து பூஞ்சை காளான்லாம் வந்துடும், புழு பூச்சிகள் இருக்கும், நம்ம கண்ணுக்கு தெரியாத கிருமிகள்லாம் அதுல இருக்கும். அது தெரியாம சாப்பிடுவாங்க. அது ஊசி போனது, கெட்டு போனது இதெல்லாம் சாப்பிடக்கூடியது வந்து தமோ குண சாப்பாடு அப்படின்னு வந்து பகவான் சொல்றாங்க. ஆரோக்கியமான சாப்பாட்டுல வந்து எப்படி இருக்கும்னா, ரசம் உள்ளவை மனசுக்கு திருப்தி கொடுக்கும், வயிறுக்கும் திருப்தி கொடுக்கும், ஆயுளை நீட்டிக்கும். அந்த மாதிரி உணவுப் பொருட்கள். இது வந்து சூடான புளிப்பான சோகம் இதெல்லாம் வந்து இந்த மாதிரி பர்கர் இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் என்ன கொடுத்துருக்கு, துன்பம் சோகம் நோயை தான் உண்டாக்கும். அப்புறம் ஊசி போன உணவுகள் வந்து தொற்று நோயை உண்டாக்கும், மாசுபடுத்தும், உடலை மாசுபடுத்தும், உள்ளத்தையும் மாசுபடுத்தும், அற்ப ஆயுள் இளமையிலேயே இறக்கக்கூடிய நிறைய பேர் வந்து இந்த மாதிரி சாப்பாட்டுனால ஃபுட் பாய்சன் ஆகி என்ன செய்யறாங்க, ஹாஸ்பிட்டல்ல போய் நேரத்துக்கு போயிட்டாங்கன்னா காப்பாற்றப்படுறாங்க, இல்லைன்னா இறந்து கூட படுறாங்கங்கிறத நம்ம கேட்குறோம். அதுதான் நம்ம சாப்பாட்டுனால நாம அது மாதிரியே ஆகிறோம் அப்படிங்கிறது. இப்போ வந்து யாகம் பத்தி நம்ம படிக்க போறோம். யாகங்கள்ல 3 வகையான யாகம் சொல்லப்பட்டிருக்கு. சாஸ்திரத்தின்படி செய்யறது, கடமைக்காக செய்யறது, எந்த வித பலனையும் எதிர்பார்க்காம செய்யறது வந்து சத்துவகுண யாகம். ரஜோகுணத்துல செய்யக்கூடியது வந்து பௌதீக லாபத்துக்காக செய்யக்கூடியது, தற்பெருமைக்காக செய்யறது, இதெல்லாம் வந்து ரஜோகுணத்துல செய்யக்கூடிய யாகம். அது எல்லாமே இல்லாம சாஸ்திரங்கள்லயும் சொல்லப்படாததா, பிரசாத விநியோகம் இல்லாம, வேத மந்திர பாராயணம் இல்லாம, செய்யக்கூடிய அர்ச்சகர்களுக்கு தட்சிணை கொடுக்காம, முக்கியமா நம்பிக்கையே இல்லாம செய்யறது வந்து தமோகுண யஜ்ஞம் அப்படின்னு வந்து இது எந்த யஜ்ஞம் எல்லாத்தையும் விட சிறப்பான யஜ்ஞம். நமக்கு கலியுகத்துல ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் ஜெயிக்கிறதே மிகச்சிறந்த யஜ்ஞம் அப்படின்னு வந்து நம்மளுக்கு சைத்தன்ய மகாபிரபு மூலமா நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதுவே சிறந்த யஜ்ஞம் நமக்கு. இப்ப ஸ்ரீமத் பாகவத்துல வந்து 12.3.52 ஸ்லோகம், அதாவது 12வது கேண்டோ 3வது சாப்டர் 52வது ஸ்லோகம் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, கிருதே தியாயதோ விஷ்ணும் திரேதாயாம் யஜதோ மகஹி துவாபரே பரிச்சாரியாயம் கலோ தத் பதரி கீர்த்தனாத். அதாவது கிருதயுகத்துல என்ன செய்யறாங்க, கிருதயுகம்ங்கிறது சத்தியயுகம். சத்தியயுகத்துல பகவான் மேல தியானம் பண்றது, அதுதான் வந்து அதன் மூலமா இறைவனை அடைஞ்சிருக்கிறாங்க. அது ஒன்றும் 1000 அவங்கெல்லாம் வந்து கொஞ்ச காலம்லாம் இல்லை, 1000 வருட காலம் 10,000 வருட காலம் வந்து அவங்க தியானம் பண்ணியிருக்கிறாங்க. கடுமையான தியானம் பண்ணி அவங்க இறைவனை அடைஞ்சிருக்கிறாங்க. அடுத்து திரேதாயுகத்துல வந்து என்ன செஞ்சிருக்காங்க, யாகங்கள் செய்யறதுனால அவங்க வந்து பகவானை சென்றடைகிறாங்க. பாருங்க, தசரத மகாராஜாவே புத்திரகாமேஷ்டி யாகம் சொல்லிதான் பகவான் ராமர் வந்து அவருக்கு கிடைச்சாரு அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. அடுத்தது துவாபரேகத்துல என்ன செஞ்சாங்க, பகவானுடைய தாமரை பாதங்களுக்கு சேவை செய்து அந்த வழிபாடு வந்து அவ்வளவு தூய்மையான வழிபாடு செய்யறதுனால இறைவன் அடைஞ்சிருக்காங்க. ஆனா கலியுகத்துல நமக்கு ஆயுள் குறைவு, 100 வருஷம்தான் மேக்சிமம் கொடுத்துருக்குறாங்க. அப்ப அந்த கலியுகத்துல ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்றதுனாலயே அந்த 3 யுகங்கள்ல என்னென்ன செஞ்சு இறைவனை அடைஞ்சாங்களோ அது எல்லாமே நம்ம கலியுகத்துல நம்ம ஜபம் பண்ணியே கிடைச்சிரும் அப்படின்னு ஸ்ரீமத் பாகவதம் மூலமா நமக்கு தெரியுது. அதனால ஹரே கிருஷ்ணா மகாந்திரத்தை நம்மளுடைய உயிர் நாடியாக ஆக்கணும் அப்படிங்கறதுதான் நமக்கு சொல்லப்பட்டது. 11 வாசிங்க யாராவது. ஆனந்தி மாதாஜி வாசன். अमला कांगिसी बीर यज्ञो विदितिष्टोय इज्यते यष्टव्यं ये वेदी मनः समादाय सात्विकः. சாஸ்திர விதிகளின்படி கடமையை நிறைவேற்றுவதற்காக பலனை எதிர்பார்க்காத நபர்களால் செய்யப்படும் யாகம் சத்துவ குணத்தை சார்ந்ததாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சத்துவ குணத்தோட யாகம் எப்படிப்பட்ட இருக்கும் அப்படின்னா, சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டபடி இருக்கும். எந்த விதமான பலனையும் எதிர்பார்க்காம கடமையா செய்யணும். இப்போ கோயிலுக்கு போறோம்னா நம்ம பகவான்கிட்ட போய் ஒரு வேண்டுதலை வைக்கிறதுக்காக போகக்கூடாது, கடவுளை போய் வணங்கணும், அங்க விக்கிரக வழிபாடு செய்யணும். பகவான் வந்து அங்க அச்சா விக்கிரகமா இருக்கிறாரு, அவரை நம்ம பார்க்கணும், அவருக்கு வழிபாடு பண்ணணுங்கிற நோக்கத்துக்காக போகணுமே தவிர
நம்ம ஒரு பலனை எதிர்பார்த்து போனோம்னா அது வந்து சத்துவகுண வழிபாடு இல்லை அப்படிங்கிறது இதுல இருந்து நமக்கு தெரிய வருது. இதுதான் முக்கியமான 3 விஷயங்கள். சாஸ்திர விதிகள் படி கடமையை நிறைவேற்ற பலன் எந்த விதமான பலனையும் எதிர்பார்க்காம செய்யக்கூடிய யாகம் வந்து சத்துவகுணத்துல இருக்கு. இப்போ வந்து இப்ப ஸ்ரீமத் பாகவத்துல நைமிஷாரண்ய முனிவர்களை பத்தி சொல்லியிருக்காங்க. நைமிஷாரண்யத்துல முனிவர்கள் வந்து 1000 வருட காலம் வந்து யஜ்ஞம் ஏற்றி இருக்கிறாங்க. எதற்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா மக்களுடைய நலனுக்காக, உலக மக்களுடைய நலனுக்காக, தன்னுடைய சொந்த நலனுக்காக இல்ல. அப்படி செய்யக்கூடிய யஜ்ஞம் வந்து சத்துவகுண யஜ்ஞம் அப்படின்னு சொல்லப்படுது. நெக்ஸ்ட் மாதாஜி. அருள்மொழி மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே அபிசந்தாயது பலம் தம் பார்த்தம் அபிச்சைவ யத் இஞ்சியதே பரத ஸ்ரேஷ்ட தம் யஞ்ஞம் வித்தி ராஜசம். ஆனால் ஏதேனும் பௌதீக நன்மை அடைவதற்காக அல்லது தற்பெருமை செய்யப்படும் யாகம் பாரதர்களின் தலைவனே ரஜோகுணத்தை சார்ந்தது என்பதை அறிவாயாக. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நம்ம எல்லாம் இப்ப வீடு குடி போறோம், வீட்டுல வந்து கிரகப்பிரவேசம் பண்றோம், அப்போ வந்து யஜ்ஞம் கணபதி யோகம் வளர்க்குறோம், அப்போ வந்து நவகிரக ஹோமம் செய்யறோம். இதெல்லாம் எதுக்காக செய்யறோம்? நம்ம வீடு நல்லா இருக்கணும், அப்படி ஒரு பௌதிக நன்மை அது வந்து செய்யறோம். இல்ல தற்பெருமைக்காக சில பேர் கோயில்ல எல்லாம் சண்டி ஹோமம் அப்படின்னு எல்லாம் செய்வாங்க. மற்றவங்க நம்மளை பாராட்டணும் அப்படிங்கிறதுக்காக பொருள் செலவு பண்ணி செய்வாங்க. இந்த மாதிரி செய்யக்கூடிய யஜ்ஞங்கள் வந்து ரஜோகுணத்தை சார்ந்தது அப்படின்னாங்க. இப்போ வந்து இவரோட மைண்ட்ல என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக இங்க வந்து ஒரு இது யாகம் வளர்க்குறாங்க வீட்டுல. அந்த மாதிரி செய்யக்கூடியது வந்து எது? ஒண்ணு வந்து பௌதிக நன்மை கருதி, இல்லைன்னா தற்பெருமை கருதி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் மாதாஜி. கிருஷ்ணமூர்த்தி பிரபுஜி வாசிக்கிறீங்க. हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ணா பிரபு. विधिहीनम् अश्रुतार्णम् मन्त्रहीनम् अदक्षिणम् श्रद्धाविरहितं यज्ञம் தாமசம் பரிசக்ஷதே. சாஸ்திர விதிகளை மதிக்காமல், பிரசாத விநியோகம் இன்றி, வேத மந்திரங்களின் உச்சாரணம் இன்றி, புரோகிதர்களுக்கான தட்சணை இன்றி, நம்பிக்கையின்றி செய்யப்படும் யாகம் தமோ குணத்தை சார்ந்ததாக கருதப்படுகிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. இப்போ வந்து இந்த பிக்சர்ல பாத்தீங்கன்னா இங்க என்ன செய்யறாங்க? ஒருத்தவங்க வந்து யாகம் வளர்க்குறாங்க. அந்த யஜ்ஞம் செய்யும் பொழுது பாத்தீங்கன்னா அவங்க வந்து சாஸ்திர விதிப்படி அவங்க செய்யல. ஏதோ ஒரு இடத்துல வந்து சுத்தம் இல்லை, அசுத்தமான ஒரு இடத்துல சாஸ்திரங்கள் மதிக்காம அவங்க செய்யக்கூடிய யஜ்ஞமா இருக்கு. அந்த ஒரு யஜ்ஞம் செஞ்சோம்னாலே அது முடிச்சுட்டு பகவானுக்கு பிரசாதம் செஞ்சு படைச்சிட்டு அதை வந்து மக்களுக்கு விநியோகம் பண்ணணும்னு அதுல இருக்குது. ஆனா இங்க அதுவும் இல்லை. வேத மந்திரங்கள் உச்சாடனம் இருக்கா அப்படின்னா அதுவும் இல்லை. அவர் ஒருத்தர் தான் இருக்காரு. எந்த விதமான சாஸ்திரிகளும் அங்க இந்த இடத்துல இல்லை. அப்புறம் சாஸ்திரிகளே இல்லாதப்ப அவங்களுக்கு எங்க இருந்து தட்சணை கொடுக்க போறாரு? அதுவும் இல்லை. நம்பிக்கையாவது இருக்கான்னா அதுவுமே இல்லை. இப்படிப்பட்ட செயல்பாடு வந்து என்னதுன்னா தமோ குணத்தை சார்ந்தது. இந்த இடத்துல வந்து ஒரு கதையும் கூட இருக்குது. இது வந்து ஒரு பஸ்மாசுரன் அப்படிங்கிற அந்த அரக்கன் வந்து செய்யறான், தவம் ஏற்றுறான். அவனோட தவத்துக்கு வந்து பகவான் வரல அப்படின்னா அவன் தன்னோட கழுத்தையே வெட்டிக்க போறான். அந்த கழுத்தை வெட்டிக்க போற நிலையில சிவபெருமான் தோன்றி அவனுக்கு வந்து என்ன வரம் வேணும் அப்படின்னு கேட்கிறாரு. அப்போ வந்து யார் தலையில நான் கை வச்சாலும் அவங்க வந்து இறந்து போகணும், அதான் எரிஞ்சு சாம்பல் ஆகணும் அப்படின்னு அந்த வரத்தை வாங்குறான். வாங்கின பிற்பாடு அவரும் இறைவனும் என்ன செய்யற கருணையோட கொடுத்துட்றாரு. கொடுத்த உடனே என்ன ஆகுறான்? நான் வந்து டெஸ்ட் பண்ணணும், உங்க தலையிலேயே கை வைக்கிறேன் அப்படின்னு சிவபெருமான் தலையிலேயே கை வைக்க ஓடுறான். பயந்து ஓடி போய் அவர் எங்கேயோ ஒளிஞ்சுக்கிறாரு. அதுக்கூட கதையெல்லாம் பின்னாடி வரும் நிறையா. அந்த மாதிரி செய்யக்கூடிய யஜ்ஞம் வந்து தமோ குணத்து யஜ்ஞம் அப்படின்னு சொல்றாங்க. அதான் சாஸ்திரங்களை மதிக்காமல், பிரசாத விநியோகம் இல்லாமல், வேத மந்திரம் உச்சாடனம் இல்லாமல், புரோகிதர்களுக்கு தட்சணை இல்லாமல், நம்பிக்கையும் இல்லாமல் செய்யக்கூடிய விஷயம் வந்து தமோ குண யஜ்ஞம். அடுத்தது நடத்தை, பேச்சு, மனம் பத்தி சொல்லியிருக்கிறாங்க. சத்துவ குணத்துல இருக்கவங்க வந்து எப்படி மரியாதை, அதாவது கடமைக்காக அவங்க வந்து எப்படி வந்து வழிபாட கடமையா செய்யறாங்க அப்படிங்கிறதையும், தன்னல நோக்கங்களுக்காக, அதாவது தன்னை வந்து மற்றவங்க புகழணும் அப்படிங்கிறதுக்காக செய்யக்கூடிய ரஜோ குணத்தை பத்தியும், மற்றவர்களை அழிப்பதற்காக
தன்னைத்தானே சித்திரவதை செய்யறவங்க, அது மாதிரி மக்களும் இருக்கிறாங்க இல்லையா? தனக்கு ஒரு கண்ணு போனாலும் அடுத்தவனுக்கு 2 கண்ணு போகுதா அப்படின்னு செய்யக்கூடியவங்க வந்து தமோ குணத்திலயும் இருக்கிறாங்க. அதாவது மத்தவங்களை பயமுறுத்துறதுக்காக நம்ம வீட்டுல கூட சில குடும்பங்கள்ல நம்ம பார்த்திருக்கிறோம், கேள்விப்பட்டிருக்கிறோம். தன்னைத்தானே சித்திரவதை பண்ணிக்குவாங்க. எதற்காக அப்படின்னா அடுத்தவங்கள நம்ம வழிக்கு கொண்டு வரணுங்கிறதுக்காக அவங்கள மிரட்டி நம்மளை சித்திரவதை பண்ணிக்கிறது, இல்லாட்டி அவங்களையே சித்திரவதை பண்றது. இது எல்லாமே என்ன ஆகுதுன்னா மனித வாழ்வுக்கு பாதகமானவை. கையில பார்த்தா கத்தி வச்சு வெட்டிக்க பாக்குறாரு, இந்த மாதிரி நிலை. அப்புறம் பேச்சு எப்படி இருக்கணும் அப்படின்னா மற்றவங்கள மகிழ்விக்கக்கூடிய செயல். நம்ம பேச்சு இருந்தா அடுத்தவங்கள மகிழ்விக்கணும். ஏன்டா இவங்க பேசுறாங்க, எப்படா முடிப்பாங்க அப்படின்னு இருக்கக்கூடாது. அது வந்து சத்துவகுணமா இருக்காது. அப்புறம் அதிகாரம், நம்ம வந்து அதிகாரத்தை பயன்படுத்துறது, வதந்தியை பரப்புறது, சுயநல நோக்கத்துக்காக பேசுறது, இதெல்லாம் ரஜோகுணம். பொய் சொல்றது, தூண்டுறது, தீங்கிழைக்கிறது, இதெல்லாம் வந்து தமோ குணம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப சத்தத்தை பிரித்தெறியும் வழியை நம்ம கொடுத்துருக்காங்க. நம்ம பேசக்கூடிய பேச்சு நம்ம யோசிக்கணும். பேசுறதுக்கு முன்னாடி யோசிக்கணும். நம்ம பேசுறது உண்மையா, இது அடுத்தவங்களை மகிழ்விக்குமா, இது மற்றவங்களுக்கு பயன் கொடுக்குமா, இதெல்லாம் யோசிச்சு நம்ம பேசணும். இதெல்லாம் கையாண்டோம்னா நம்ம சத்துவ குணத்துல இருக்கிறோம். இப்ப 3 குணங்கள்ல நம்மளுடைய மனப்பான்மை எப்படி இருக்கு அப்படின்னா, போதும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை இருந்ததுன்னா சத்துவ குணம். திருப்தி இல்லாம ஏக்கத்தோட இன்னும் கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்த்து வந்தோம்னா அது ரஜோகுணம். மாயையுடைய மயக்கத்தோட இருக்கக்கூடியது தமோ குணம் அப்படின்னு பல வகையா நமக்கு பிரிச்சு நமக்கு சொல்லி இருக்கிறாங்க. மனதை பகவான் மேல எப்படி ஈடுபடுத்துறது? அது வந்து சுலபமானதும் ஆனந்தம் மிக்கதும் உயர்ந்ததும் அனுபவமாகும். அதாவது இது வந்து நம்மளுடைய கவர்ச்சிகரமானவர் யாரு? கிருஷ்ணர். அவர்கிட்ட இயற்கையாய் தோன்றணும். நம்மள்ட்ட வந்து அவர் மேல ஈடுபாடு எப்படி வரணும்னா நம்ம சொல்லி வரக்கூடாது. இயற்கையா அவர் மேல நம்ம வந்து ஆசைப்படும் பொழுது அந்த நிலை தான் வந்து என்ன நிலை? சமாதி நிலை அப்படின்னு சொல்லப்படுது. 14 வாசிங்க மாதாஜி. கொஞ்சம் டைம் எடுத்துலாம் கடகடன்னு படிச்சு பாக்கியலட்சுமி தேவத் விஜகுரு பிரஜா பூஜனம் சௌசமார்ஜவம் பிரமச்சரியம் அகிம்சாச்ச சாரீரம் தப உச்சதே. முழுமுதல் கடவுள், பிராமணர்கள், ஆன்மீக குரு, பெரியோர்களான தாய் தந்தையர் ஆகியோரை வழிபடுதல் மற்றும் தூய்மை, எளிமை, பிரம்மச்சரியம், அகிம்சை முதலியவை உடலின் தவங்களாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப வந்து தவங்களை பத்தி சொல்லும் பொழுது சத்துவ குணத்துல 3 வகையான தவங்கள் சொல்லியிருக்காங்க. உடல் தவம், மனத்தவம், வாக்கு தவம்னு 3 தவங்கள் வந்து சத்துவ குணத்துக்கு இருக்குது. அந்த இதுல இருந்து இது ஃபர்ஸ்ட் வந்து உடல் தவம் சொல்லப்பட்டிருக்கு. உடல் தவம்னா வந்து எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா முழுவதற் கடவுளை நம்ம வணங்கணும், பிராமணர்களை கண்டா மரியாதை கொடுக்கணும், நம்மளுடைய ஆன்மீக குருவுக்கு நம்ம அடிபணியணும், பெரியவர்களான தாய் தந்தையர்களை மதிக்கணும். அவங்க நமக்கு இந்த உடலை கொடுத்தவங்க, அவங்களெல்லாம் நம்ம வழிபடணும். அது மட்டும் இல்லாம தூய்மையோடையும் எளிமையோடையும் பிரம்மச்சரியத்தையும் அகிம்சையும் கடைபிடிச்சு வாழக்கூடிய நிலை எதுவோ அதுதான் வந்து உடல் தவம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் நம்ம ஓரளவுக்கு நம்ம ஃபாலோ பண்றோம்லாதான் இருப்போம். இது அதே தான் சொல்லி இருக்கிறாங்க. நெக்ஸ்ட் வாங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. படிக்கட்டா மாதாஜி? அனுத்வேகரம் வாக்கியம் சத்யம் பிரியஹிதம் யசத் ஸ்வாத்யாயாசனம் சைவ வாக்மயம் உபதப உச்யதே. உண்மையானதும் இனிமையானதும் நன்மை அளிப்பதுமான பேச்சு, பிறரது மனதை துன்புறுத்தாத பேச்சு, வேத இலக்கியங்களை முறையாக உச்சரித்தல் ஆகியவை வாக்கின் தவங்களாகும். ஹரே கிருஷ்ணா. இது வந்து வாக்குத்தவம். வாக்குத்தவத்தை பத்தி இதுல சொல்லி இருக்கிறாங்க. வாக்குத்தவம் எப்படி இருக்கணும்? உண்மையை பேசணும், பொய் பேசக்கூடாது. அப்புறம் இனிமையோட இருக்கணும். இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய்க்க வந்துட்டு, நம்ம போய் காயை சாப்பிடுமா, கனியை தானே சாப்பிடுவோம். அப்படி இனிமையோட நம்ம வார்த்தைகள் இருக்கணும். நன்மை அளிக்கணும். நம்மளால பேசக்கூடிய வார்த்தைகள் வந்து அடுத்தவங்களுக்கு பிரயோஜனமா இருக்கணும்.
பிறரது மனதை துன்புறுத்தாத பேச்சு. யாரோட மனசையும் நம்ம துன்புறுத்தணும்னா அது வந்து என்ன ஆகுது, ஹிம்சை அப்படின்னு படிச்சோம் நேத்தி, அந்த நிலைக்கு இருக்கக்கூடாது. அப்புறம் வேத இலக்கியங்களை முறையாக உச்சரித்தல். வேத இலக்கியங்கள் வந்து படிக்கும் பொழுது நம்ம வார்த்தைகளை வந்து தவறா உச்சரிக்காம முறையோட உச்சரிக்கணும், அது பயிற்சி பண்ணிக்கணும். இது எல்லாமே வாக்கு தவம். அதுக்கு உதாரணமா வந்து நமக்கு யுதிஷ்ட மகாராஜா இங்க சொல்லியிருக்கிறாங்க. அவர் வந்து வாழ்நாள் முழுக்க வந்து என்னது, பொய்யே பேசல. பொய்யே பேசாததுனாலதான் அவருடைய தேர் வந்து ஒரு 2 அடி உயரத்துல தான் ஓடுமா, தரையிலே ஓடாதான். அந்த அளவுக்கு அவருடைய உண்மைக்கு வந்து பகவான் வந்து மதிப்பளிச்சிருக்கிறாரு. அப்படிதான் உண்மை, இனிமை, நன்மை, இது 3 நம்ம வந்து பேசுறதுக்கு முன்னாடி இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் மாதாஜி. மனப்பிரசாத சம்யத்வம் மௌனம் ஆத்ம வினிக்கிரக பாவம் சம்சித்திர் இத்யேதத் தபோமானசம் உச்சதே. திருப்தி, எளிமை, மௌனம், சுய கட்டுப்பாடு, தனது இருப்பின் தூய்மை ஆகியவை மனதின் தவங்களாகும். ஹரே கிருஷ்ணா. இந்த மாதிரி என்னென்ன குணங்கள்? திருப்தி, எளிமை, மௌனம், சுய கட்டுப்பாடு, இது இருப்பின் தூய்மை, இது எல்லாம் வந்து மனத்தோட தவம் அப்படின்னு சொல்றாங்க. இதுல வந்து சுகபிரம்மத்தோட கதையை இதுல வந்து சொல்லியிருக்கிறாங்க. சுகபிரம்மம் எப்படியா பிறந்தாரு? அந்த தாயோட வயத்துல இருந்து 16 வருடங்கள் கழித்து அவர் குழந்தையா வெளியில வரும் பொழுதே வாலிபனா வளர்ந்து வர்றாரு. 16 வயசு இளைஞனா வர்றாரு. வந்த உடனே அவர் ட்ரெஸ் கூட போட்டுக்கல, எந்தவித ஆடை இல்லாம இறங்கி போறாரு. அவர் பாட்டுக்கு வீட்டை விட்டு வெளியில ஓடுறாரு. அப்ப அவரை தேடிக்கிட்டு பின்னாடியே அவருடைய தந்தை என்ன பண்றாரு, வியாச பகவான் வந்து மகனே மகனேன்னு கூப்பிட்டுக்கிட்டு வெளில வராரு. அப்ப அந்த வர்றப்ப வழியில வந்து பாத்தீங்கன்னா குளத்துல வந்து பெண்கள்லாம் குளிச்சுட்டு இருக்காங்க. எப்படி குளிக்கிறாங்கன்னா ஆடையின்றி குளிக்கிறாங்க. அந்த மாதிரி குளிக்கும் பொழுது சுகபிரமம் 16 வயசு இளைஞன் வரும் பொழுது அவங்க வந்து ஆடை எடுத்து மூடிக்கல தன்னுடைய உடம்ப. அவங்க வந்து கவலையப்படாம இருக்காங்க. பின்னாடியே அவங்க அப்பா வரும் பொழுது என்ன பண்றாங்க, அவரு வயசானவர், அவரை பார்த்தாலும் இந்த ட்ரெஸ்ஸை போட்டு மூடிக்கிறாங்க. அவருக்கு சந்தேகம் வந்துருது வியாசருக்கு. என்ன கேக்குறாரு, ஏன் வந்து என் பையனை கண்டோன்னு நீங்க வந்து உங்களுடைய உடம்பு மறைச்சிக்கல, ஆனா என்ன பார்த்தோன்னு இந்த மாதிரி செய்யறீங்க அப்படின்னு கேட்டோன்னா அவங்க சொல்றாங்க, அவரு பிரம்ம ஞானி, அவருக்கு வந்து நானும் ஒண்ணுதான், இந்த மரமும் ஒண்ணுதான், இந்த கல்லும் ஒண்ணுதான், எல்லாரையும் சமமானு வைக்கிறாரு. ஆனா நீங்க கிரகஸ்தர், உங்களுக்கு வேற்றுமை தெரியும், அதனால நாங்க முடிக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் மனத்தவம். அதாவது சுகபிரம்மம் எப்படி ஒரு மனத்தவத்தோட இருந்திருக்கிறார் அப்படின்னா சமநோக்கு, எல்லாத்தையும் வந்து பாக்குறது, கட்டுப்பாடு, அந்த நிலையில வந்து இருக்கக்கூடிய நிலை வந்து மனத்தவம் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் இருக்கக்கூடியது மனத்தவம். 17 மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சத்ய பிரயதப்தம் தப்சதத்ரிகம் நரைஹ அபலா அபலா காங்கி சிற்பி பிர் யுக்தைக சாத்விகம் பர்ஷதே. இந்த 3 வகையான தவங்கள் ஜடைய லாபங்களை எதிர்பார்க்காமல் பரமனை திருப்தி செய்வதில் ஈடுபட்டுள்ள மனிதர்களால் உன்னத நம்பிக்கையுடன் செய்யப்படும் போது சத்வகுணத்தின் தவங்கள் என்று அறியப்படுகின்றன. ஹரே கிருஷ்ணா. 3 வகையான தவங்கள் என்னென்ன தவம் பார்த்தோம்? மனத்தவம், வாக்குத்தவம், உடல் தவம், 3 தவங்கள் பார்த்தோம். அந்த 3 வகையான தவங்களும் எப்படி நடக்கப்படுது அப்படின்னா சுய லாபத்துக்காக இல்லாம பகவானை திருப்திப்படுத்துறதுக்காக செய்யக்கூடிய அந்த உன்னத நம்பிக்கை, பகவான் மேல உள்ள நம்பிக்கையோட அவங்க செய்யும் பொழுது அது சத்துவகுண தவம் அப்படின்னு வந்து அழைக்கப்படுகிறது. இது வந்து பாத்தீங்கன்னா இங்க விருந்தாவன் பரிக்கிரமா, விருந்தாவனை வந்து விருந்தாவன் ஊருக்கு போனாலே அந்த எல்லா மக்கள்லாம் அந்த இடத்துல பாத யாத்திரை பண்ணுவாங்க, ஊரையே சுத்தி வருவாங்க, ஊர் முழுக்க கோயில். அதை வந்து செய்யறது பகவானுக்காக செய்யறது. அடுத்தது கோவர்த்தன் பரிக்கிரமா, அங்க பகவான் வந்து கையால கொடை பிடிச்சு அந்த கோவர்த்தனகிரியே எல்லாரும் வந்து என்ன செய்யறாங்க, சுத்தி வராங்க, அது கோவர்த்தன் பரிக்கிரமா. அடுத்தது மாயாப்பூர் பரிக்கிரமா, கங்கை நதியில போட்ல வந்து போறது, போய் வந்து பாடிக்கிட்டே போறது, பகவானை பத்தி பாடல்கள் பாடிட்டு, இது எல்லாமே வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னா சத்துவ குணத்தின் தவங்களா இங்க வந்து சொல்லி இருக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு உதாரணமா சொல்லப்படுது. 18 மாதாஜி. சத்காரமான பூஜார்த்தம் தபோதபேன சைவயத் கிரியதே தத் இக புரோக்தம் ராஜசம் சலம் அத்ருவம். மானம், மரியாதை மற்றும் வழிபாட்டை பெறுவதற்காக தற்பெருமையுடன் செய்யப்படும் தவங்கள் ரஜோகுணத்தில் இருப்பவையாக கூறப்படுகின்றன. இவை சஞ்சலமானதும்
தற்காலிகமானதும் ஆகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்போ வந்து சில பேர் என்ன செய்வாங்க, தவம் செய்வாங்க. ஆனா அடுத்தவங்களோட நம்ம வந்து என்ன செய்யணும், மத்தவங்க நம்மளை மதிக்கணும், நம்ம காலில் விழணும், மத்தவங்களுடைய மரியாதை நமக்கு கிடைக்கணும், இப்படி அந்த மாதிரி ஒரு தற்பெருமைக்காக செய்யக்கூடிய தவங்கள் வந்து ரஜோகுண தவம் அப்படின்னு சொல்லப்படுது. அது எப்படிப்பட்டதுன்னா சஞ்சலமானதும் தற்காலிகமானதும், அது வந்து நிலையற்றது அப்படின்னு பகவான் சொல்றாரு. ஏன் நிலையற்றது? வேற ஒருத்தவங்க வந்து அதே காரியத்தை செய்யும்போது இவங்களை தூக்கி போட்டுருவாங்க, அடுத்தவங்கள அவங்கள மதிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. அதுதான் வந்து தற்காலிகமான தவம் அப்படின்னு. 19 வாங்க. மூடக்ரோ மூடக்ரோ பிராணாத்மனா யத் பீடயா கிரியதே தப பரஸ்யேத் சதா நாத்தம் வாதத் தாமசம் உதாகிருதம். பிறரை அழிப்பதற்காகவோ துன்புறுத்துவதற்காகவோ அல்லது தன்னையே வருத்தி கொண்டு முட்டாள்தனமான முறையில் செய்யப்படும் தவங்கள் தமோ குணத்தில் இருப்பவையாக கருதப்படுகின்றன. சரி, எடுத்தோடனே பார்த்தோம், தலையை மண்ணுக்குள்ள புதைச்சிக்கிட்டு தலைகீழ் நிற்கிறது, அப்புறம் வந்து எலும்பு தோல் எல்லாம் உருகி போய் புற்று வரையிலும் வளர்ற அளவுக்கு தவம் பண்றத பார்த்தோம். அப்புறம் ராவணன் வந்து உடல்ல வருத்தி அந்த மலையை, கைலாய மலையை தூக்குறது, இந்த மாதிரி வந்து என்ன செய்யறாங்க, இதெல்லாம் எதுக்காக செய்யறாங்க? பிறரை அழிக்கிறதுக்காக. ராவணன் வந்து மற்றவர்களை, அதாவது நல்ல மக்களை, அதாவது தேவர்கள் எல்லாம் வந்து கைக்குள்ள போட்டுக்கிட்டான், மற்றவர்கள் எல்லாம் அழிக்கிறான். இரண்யகசிப்பு அது மாதிரி செஞ்சான். அந்த மாதிரி செய்யக்கூடிய தவங்கள் வந்து அடுத்தவங்களை துன்புறுத்தற்காக செய்யக்கூடிய, அதுவும் முட்டாள்தனமா தன்னையே வருத்திக்கிட்டு செய்யக்கூடிய தவங்கள்லாம் என்ன? தமோகுண தவங்கள். ஒரு நீங்க படத்துல பாத்தீங்கன்னா நெருப்பு கக்குது அவர் உடம்புல இருந்து, அவ்வளோ பிரகாசம். இந்த அளவுக்கு வந்து என்ன செய்யறாங்க, தவம், கடுமையான தவம் இருக்கிறாங்க. இது எல்லாமே வந்து எது, 3 விதமான தவங்களையுமே இங்க கொடுத்துருக்குறாங்க. ஜட லாபம், எந்த விதமான ஜட லாபங்களையும் எதிர்பார்க்காமல் பகவானை திருப்தி செய்யறதுக்காக உன்னதமான நம்பிக்கையோட செய்யக்கூடிய சத்துவகுண தவம். தற்பெருமைக்காக மான மரியாதைக்காகவும் செய்யறது வந்து ரஜோகுண தவம். முட்டாள்தனமான வழியில தன்னையே வருத்திக்கிட்டு செய்யக்கூடிய தவம் வந்து அடுத்தவங்களை துன்புறுத்தக்கூடியது தமோகுண தவம் அப்படின்னு வந்து இதன் மூலமா நமக்கு வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஆனா தவம் புரியது மட்டுமே போத்தாது, என்ன செய்யணும்? பகவானை மகிழ்விக்கணும். அதுதான் உண்மையான நிலை. நம்ம பகவான் கிருஷ்ணரை மறந்துட்டு நம்ம பலவிதமான நிலைகள்ல நம்ம தவம் செஞ்சாலாம் அதெல்லாம் ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. பகவானையும் பகவானுடைய பக்தர்களையும் மகிழ்விக்கக்கூடிய தவம் தான் சிறந்த தவம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இப்ப தானத்தை பத்தி கொடுத்துருக்குறாங்க. 3 வகையான தானங்கள். மாதாஜி முடிச்சிடலாமா இல்ல டைம் ஆகுமா? ஓகே மாதாஜி, ஏன்னா இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு. முடிக்கணும்னா முடிச்சிருங்க. எல்லாருக்கும் உங்களுக்கு சிரமம் இல்லைன்னா நான் முடிச்சிருவேன், எனக்கு ஒண்ணும் இல்லை. மாதாஜி பிரபுஜி நீங்க தான் சொல்லணும். யாருக்காச்சும் சொல்லுங்க, யாருக்காச்சும் அப்ஜெக்ஷன் தான் சொல்லிடுங்க. ஓகேவா மாதாஜி பிரபுஜி? ஓகே மாதாஜி. ஓகே மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு இதை முடிச்சிட்டோம்னா நாளைக்கு 3 நாள் எடுக்கும் நமக்கு 18 சாப்டர். அதனால அது கொஞ்சம் பெருசு, அதனால இன்னைக்கு இதை முடிச்சிடலான்னு பார்த்தேன். இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு, சீக்கிரமே முடிச்சிடலாம். இப்ப தானத்தை பத்தி நம்ம முடிச்சிடணும். நிறைய முடிச்சிட்டோம், இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. சத்துவ குணத்தை தானம் எப்படிப்பட்டது? கடமைக்காக செய்யணும், எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாம செய்யணும், இடம் காலம் பொருள் நேரம் பார்த்து தகுந்த நபருக்கு கொடுக்கக்கூடியது சத்துவகுண தானம். ரஜோகுணத்துல இருந்து பிரதிபலனை எதிர்பார்த்து அவங்கள்ட்ட இருந்து நம்ம ஒரு இது பண்றதுக்காக மரியாதை எதிர்பார்த்து செய்யக்கூடியது, வேண்டா வெறுப்பா செய்யறது, மற்றவங்க சொல்றாங்களேன்னு செய்யறது, இதெல்லாம் ரஜோகுணம் செய்யறது. தமோ குணத்துல இருக்கவங்க என்ன செய்வாங்க? தூய்மையற்ற இடத்துல, தகாத காலத்துல, தகாத நபருக்கு செய்யக்கூடிய தானம் தமோ குண தானமா சொல்லப்பட்டிருக்கு. இதுல வந்து மிகச்சிறந்த தானம் கிருஷ்ண உணர்வு செயல்களுக்காக. பகவான் வந்து அவரே வந்து குச்சேலருக்கு எப்படி தானம் கொடுத்தார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இங்க வந்து ஒரு பழம் விற்கிற பெண்மணி வந்து பகவானுக்கு எந்த எதிர்பார்ப்புமே இல்லாம பழங்களை அள்ளி கொடுக்கறாங்க. அதுதான் இறைவனுக்காக. சபரி என்ன செய்யறாங்க? ராமருக்காக காத்திருந்து நல்ல கனிகளை தேர்ந்தெடுத்து அவங்க வரும்போது கொடுக்கறாங்க.
இதை மாதிரி செய்யக்கூடிய சிறந்த தானத்தினால யார் பயனடைகிறா? நாம தான் பயனடைகிறோம் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். பகவான் என்ன செய்யறாரு அப்படின்னா, நம்ம என்ன கொடுக்குறோங்கிறத அவர் பார்க்கலையா, நம்ம என்ன மறைச்சு வச்சிருக்கோங்கிறதான் அவர் பார்க்கறாரு. அப்ப பகவான்கிட்ட இருந்து நம்ம மறைச்சு வச்சிருக்கோம். குசேலர் இருந்து என்ன செஞ்சாரு? அவளை மறைச்சு வச்சிருந்தாரு. ஆனா பகவான் அதைத்தான் கண்டுபிடிச்சாரு இல்லையா? அதைத்தான் நம்ம என்ன செய்யணும்? பகவானுடைய நோக்கத்தை பூர்த்தி செய்வதற்காக நம்மள்ட்ட இருக்கக்கூடிய செல்வத்தை நம்ம பயன்படுத்தணும். நம்மள்ட்ட என்னென்ன நம்மளால முடியுமோ எல்லாத்தையும் இறை உணர்வுக்காக இறைவனுக்காக நம்ம பயன்படுத்தும் பொழுது அது மிகச்சிறந்த தானம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. 20 வரிகள் வாசிக்கலாம். ஸ்லோகம் கூட reading மட்டும் கூட படிங்க வேணாலும். தாதவ்யம் இரியத்தானம் தீயதேனுபகாரினே தேசே காலே சபாத்ரே ச தத்தானம் சாத்விகம் ஸ்ருதம். பலனை எதிர்பார்க்காமல் கடமையை நிறைவேற்றுவதற்காக தகுந்த நபருக்கு முறையான இடத்தில் முறையான காலத்தில் கொடுக்கப்படும் தானம் சத்வ குணத்தில் இருப்பதாக கருதப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்ப பாத்தீங்கன்னா ஒரு டெம்பிள்ல இருந்து ஒரு சன்னியாசி புக்ஸ் டிஸ்ட்ரிபியூஷன் பண்றாரு. எந்த இடத்துல? ஒரு ஸ்கூல் மாதிரி இருக்கு. அந்த ஸ்கூல்ல புக் டிஸ்ட்ரிபியூஷன். அது என்ன கொடுக்குறாங்க? எந்தவித பலனையும் எதிர்பார்க்காமல் அவங்க அந்த இடத்துல தானம் கொடுக்குறாங்க. எதற்காக செய்யறாங்க? கடமையா செய்யறாங்க. பக்தியை பரப்பணும், கிருஷ்ண உணர்வை பரப்பணுங்கிறதும் அவங்களுடைய நோக்கமே தவிர அவங்களுக்கு எந்தவித லாபமும் இல்லை. தகுந்த நபருக்கு முறையான இடத்தில் முறையான காலத்தில் நம்ம கூட படிச்சிருக்கிறோம். கிரகண காலத்துல பசுவோட காராம்பசுவோட வாழை உருவி கொடுக்கிற பலனை துளசி பூஜை கொடுக்குது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ஒரு முறையான இடம் முறையான காலத்துல செய்யக்கூடிய தானம் சிறப்புடையது. அதுதான் சத்துவகுணத்து தானம் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் மாதாஜி படிங்க. ஆனந்தி மாதாஜி. பிரத்யுபகாரார்த்தம் பலம் உத்திஷ்ய வா புனக தேச பரிக்ளிஷ்டம் தத்தானம் ராஜசம் சம்ருதம். பிரதி உபகாரத்தை எதிர்பார்த்து ஏதேனும் பலனை விரும்பி அல்லது விருப்பமின்றி கொடுக்கப்படும் தானம் ரஜகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப இதுல என்ன செய்யறாங்க? ஒருத்தர் தானம் கொடுக்குறாரு. எப்படி கொடுக்குறாரு? இடது கையில கொடுக்குறாரு. அங்க குழந்தை கையை நீட்டிட்டு இருக்கிறதே அவருக்கு தெரியல. அவங்களோட ஏழ்மை நிலையை அவர் பார்க்கல. அவர் என்ன செய்யறாரு? அது செல்ஃபி எடுக்கிறாரு. சோசியல் மீடியாவில் போட்டு அவர் தன்னை மற்றவங்க மதிக்கணும் அப்படின்னு. இந்த மாதிரி ஒரு செய்யக்கூடிய தானம் எப்படிப்பட்டதுன்னா ரஜோகுணத்து தானம். சில பேர் என்ன செய்வாங்க? பெற்றோர்கள் சொல்லுவாங்க தானம் கொடு, கோயிலுக்கு தானம் பண்ணு அப்படின்னு சொல்றது வேண்டா வெறுப்பாக கொடுப்பாங்க. இந்த மாதிரி விருப்பம் இல்லாம ஒரு பலனை எதிர்பார்த்து செய்யக்கூடிய தானங்கள் ரஜோகுணத்து தானம் அப்படின்னு சொல்றாங்க. 22 மாதாஜி. அதேஷ காலேயத் தானம் அபாத்ரேப்யஸ்ச தீயதே அசத்ருதம் அவயாதம் தத்தாமசம் உதாக்ருதம். தூய்மையற்ற இடத்தில் முறையற்ற காலத்தில் தகுதியற்ற நபர்களுக்கு அல்லது தக்க கவனமும் மரியாதையும் இன்றி வழங்கப்படும் தானம் தமோ குணத்தை சேர்ந்ததாக கூறப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இங்க ஒருத்தர் பாத்தீங்கன்னா செல்போன்ல பேசிக்கிட்டு ஒரு போர்டை எழுதி வச்சுட்டு காலை நீட்டி போட்டுக்கிட்டு உட்கார்ந்துருக்கிறாரு. தானம் கேட்கிறாரு. எதுக்கு? ஹெல்ப், ஐ நீட் மணி ஃபார் வீடு. வீடுன்னா என்ன உங்களுக்கு தெரியுங்களா? கஞ்சா. அது கஞ்சா அடிக்கிறதுக்கு அவருக்கு பணம் தேவைப்படுது. அதுக்கு அவர் என்ன செய்யறாரு? ஒரு மரியாதையும் இல்லை, ஒரு இதுவும் இல்லை. ஒரு இருக்கிற இடம் எப்படிப்பட்டது இடம்? காலை நீட்டி போட்டுக்கிட்டு ஒரு தானம் கேட்கிறாரு. இந்த மாதிரி தானம் என்ன செய்யும் அப்படின்னா தமோ குண தானம். இவங்களுக்கு நம்ம பணத்தை கொடுத்தோம்னா அவங்க அதை கொண்டு தவறான வழியில ஈடுபடுத்தணும்னா அந்த பாவம் நமக்கு சேருது. அதனால நம்ம கொடுக்கக்கூடிய தானம் பார்த்து கொடுக்கணும். பாத்திர மருந்து பிச்சை இடுன்னு சொல்லி இருக்கிறாங்க. அது மாதிரி முறையான இடத்துல முறையற்ற காலத்துல எல்லாம் நம்ம யாருக்கும் தானம் கொடுக்கணும்னா அந்த மாதிரி பார்த்து கொடுக்கணும். இல்லைன்னா கொடுக்கவே கூடாது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதுதான் நம்ம இதுலேயும் அதே தான் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ கிருஷ்ணரும் பகவானும் பக்தர்களும் நம்மளுடைய தானத்தை நம்பியா இருக்கிறாங்க. நம்ம கோயிலுக்கு டெம்பிளுக்கு தானம் பண்ணுங்க அப்படின்னு நம்ம சொல்றோம்.
டெம்பிள் கட்டுறாங்க, டெம்பிளுக்கு வந்து நிறைய செலவாகுது, பசுக்களை வளர்க்குறாங்க, அதுக்கு பசு சம்ரட்சணைக்கு தேவைப்படுது, காலேஜ் கட்டுறாங்க, அதுக்கெல்லாம் வந்து நம்ம தானம் கொடுங்க அப்படின்னு நம்ம சொல்றோமே, பகவான் வந்து நம்மளுடைய காசை எதிர்பார்க்கிறாரா? பகவான்கிட்ட இல்லாத செல்வம் நம்மள்கிட்ட இருக்குதா என்ன? இல்லை. பக்தர்களும் நம்மளை எதிர்பார்த்து இல்லை. அனைத்து மக்களுக்கும் இது வந்து பயனளிக்கணும் அப்படிங்கிறத வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். பகவானுக்கு நம்ம கொடுக்கிற தானத்தை அவர் ஏத்துக்கிட்டான்னா அது நம்மளுடைய பாக்கியம். நம்ம வந்து பலகாலம் பண்ண பாக்கியம் தான் அவர் நம்மளோட தானத்தை ஏத்துக்கிறாரு. குச்சேலர் கொடுத்தா ஒரு பிடி அவளுக்கு அவர் வந்து திரும்ப வந்து எப்படி கொடுத்தாரு அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. அந்த மாதிரி நம்மளை வந்து வாழ்க்கை பாதையில முன்னேற்ற பாதைக்கு போறதுக்கு தானே நம்ம தானம் கொடுக்குறோமே தவிர, நம்ம தானம் கொடுக்கறதுனால ஒன்றும் நம்ம அழிய போறதில்ல, நம்மள்ட்ட இருக்க செல்வம் குறைய போறதில்ல அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்புறம் வந்து பகவான் வந்து நம்ம என்ன கொடுக்குறோங்கிறத பார்க்கறதில்ல, நம்ம எதை வச்சிருக்கிறோம் நம்மள்ட்ட அப்படிங்கிறது தான். இப்போ வந்து மகாபலி சக்கரவர்த்தி என்ன பண்றாரு? 3 அடி மண் கேட்கிறாரு. வாமனர் வந்து கேட்கும் பொழுது அவர் வந்து அவருடைய சிறிய திருவடிகளால 3 அடி கேட்கும் பொழுது மகாபலி சக்கரவர்த்தி சிரிக்கிறாரு. நீ இந்த இடத்த என்னத்தால் வந்து அந்த இடத்துல உனக்கு என்ன கிடைக்க போகுது அப்படின்னு, நீ பரவாயில்ல கொடு அப்படின்னு சொல்லும் பொழுது சுக்கராச்சாரியர் வந்து வந்தவர் சாமானியப்பட்டவர்ல கொடுக்காதன்னு தடுக்கும் பொழுதும் நான் வாக்கு கொடுத்துட்டேன், அதுவும் இல்லாம நாராயணனே வந்து என்கிட்ட வந்து தானம் கேட்கிறான்னா அதை விட பாக்கியம் எனக்கு என்ன இருக்குன்னு சொல்லி மகாபலி சக்கரவர்த்தி தானம் கொடுத்தாரு. அதுதான் வந்து என்ன சத்துவ குணத்து தானம் அப்படிங்கறத சொல்லி இருக்கிறாங்க. இப்போ கடைசி கன்க்ளூஷனுக்கு வந்துட்டோம். ஓம் தத் சத் அதோட முக்கியத்துவத்தையும் நம்ம என்ன செய்யறோங்கிறத நம்மளோட உணர்வோடையும் செய்யணும். ஓம் அப்படிங்கிறது விஷ்ணு பகவானை குறிக்கிறது, பகவானை நம்ம நினைக்கிறதுக்கு உதவுது. தத் அப்படிங்கிறது முக்திக்காக பற்றின்றி உழைப்பதை விவரிக்கிறது. நம்ம முக்தி அடையணும் அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னா அந்த தத்துங்கிற சத்தத்தோட செய்யும் பொழுது அதுக்கு உதவுது. சத்து என்ன செய்யுது? பகவானையும் பக்தர்களையும் திருப்தி செய்வதற்காக நம்ம சொல்லக்கூடிய சொல் வந்து சத்து அப்படின்னு. 23 மாதாஜி. ஓம் தத் சத் இதி நிர்தேசோக ब्राह्मणस्त्रिविध समृदः ब्राह्मणास्तेन वेदाच யஞ்ஞாச்ச விகிதா புரா. படைப்பின் ஆரம்பத்திலிருந்தே ஓம் தத் சத் என்னும் 3 சொற்கள் பரம பூரண உண்மையை குறிப்பிடுவதாக உபயோகப்பட்டு வருகின்றன. இந்த 3 குறியீட்டு சொற்களும் வேத மந்திரங்களை உச்சரிக்கும் போது யாகங்களின் போதும் பரமனின் திருப்திக்காக பிராமணர்களால் உச்சரிக்கப்பட்டன. இப்போ ஓம் சத் இதை பத்தி சொல்லியிருக்காங்க. ஓம்ங்கிறது பகவானை குறிக்குது, சத்துங்கிறது என்னன்னு பார்த்தோம், சத்துங்கிறது என்னன்னு பார்த்தோம், இப்பயும் பார்க்க போறோம். இந்த 3 சொற்களும் எப்பன்னா பகவான் பிரபஞ்சத்தை படைச்சதுல இருந்தே இருக்குது. ஆரம்பத்துல இருந்தே எதை குறிக்குதுன்னா பகவானை குறிக்கிற சொற்களா வந்து அமைஞ்சிருக்கு. இந்த 3 சொற்களையும் எப்பெல்லாம் யூஸ் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு யாகம் வளர்க்கும் பொழுது, வேத மந்திரங்களை சொல்லும் பொழுதும், யாகங்களின் போதும் பகவானை திருப்திப்படுத்துறதுக்காக யாரால? பிராமணர்களாக உச்சரிக்கப்பட்டன. இன்னைக்கு கூட நாம வந்து ஸ்லோகம் முடிச்சோம்னா, ஒரு சாப்டர் முடிச்சோம்னா, ஓம் தத் சத் இதி ஸ்ரீமத் பகவத்கீதாஷு உபனிஷஸ்து பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே சத்தாதிரய விபாக யோக நாமா சப்ததசோத்யாய அப்படின்னு நம்ம முடிக்கிறோம். எதனால? அந்த ஓம் சத் சத் இது அந்த வார்த்தைகளை நம்ம உச்சரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக சொல்லப்பட்டிருக்கு. அதை மாதிரி பகவானுடைய திருப்திக்காக இந்த மாதிரி யாகம் வளர்க்கும் பொழுது அந்த வார்த்தைகள் 3 வார்த்தைகளும் வந்து உச்சரிக்கப்படுகிறது. நாமளும் எந்த ஒரு புஸ்தகம் எடுத்து படிக்கும் பொழுதும் ஓம் தத் சத் சொல்லி ஆரம்பிக்கணும், முடிக்கும் பொழுதும் அதை நம்ம சொல்லணும். இது எதற்காக செய்யப்பட்டதுன்னா பகவானுக்காக. எது தானம் கொடுத்தாலும் சரி, தவம் செஞ்சாலும் சரி, யாகம் செஞ்சாலும் நாம வந்து இந்த 3 சொற்களை நம்ம உபயோகிச்சு சொல்லும் பொழுது நாம இந்த 3 குணங்கள்ல இருந்து கட்டுப்பாட்டுல இருந்து வெளியில நம்ம விடுதலை அடையறதுக்கு அது உதவும் அப்படிங்கிறதுக்காக சொல்லப்பட்டது. மாதாஜி 24. தஸ்மாத் ஓம் இத்யுதா ஹுதய யஜ்ஞதானாத் கிரியாக பிரவர்த்தந்தே விதானோக்தாக சததம் பிரம்மவாதீனாம்
எனவே பரமனை அடைவதற்காக சாஸ்திர விதிகளின்படி யாகம், தானம், தபம் ஆகியவற்றை மேற்கொள்ளும் ஆன்மீகவாதிகள் அவற்றை ஓம் என்பதுடன் தொடங்குகின்றனர். ஹரே கிருஷ்ண ஹரே மாதாஜி. இப்போ ஓம்ங்கிறது எப்பெல்லாம் உச்சரிக்கிறாங்க, எதற்காக உச்சரிக்கிறாங்க? பகவானை அடையறதுக்காக. பகவானை அடையணும்னா ஓம்ங்கிறது நம்ம ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ நாராயணாய, நம்ம ஒவ்வொன்றும் வார்த்தையும் சொல்லும் பொழுதே ஓம்ங்கிற ஓசையை சொல்லி தான் நம்ம பகவானுடைய திருநாமங்களை உச்சரிக்கிறோம். எதற்காக? பகவானை சென்றடையணுங்கிறது நம்மளுடைய நோக்கம். சாஸ்திரங்கள்லயும் அதான் சொல்லியிருக்கு. என்ன சொல்லியிருக்கு? யாகம் செஞ்சாலும் சரி, தானம் செஞ்சாலும், தவம் செஞ்சாலும் நீங்க அதை சொல்லி செய்யுங்க அப்படின்னு ஆன்மீகவாதிகளுக்கு சொல்லப்பட்டிருக்கு. நாமெல்லாம் ஆன்மீக பாதையில வந்ததுனால நாமளும் அந்த வார்த்தையை சொல்லி நம்ம ஆரம்பிக்கிறோம் அப்படிங்கிறது. ஓம் என்பது என்ன சொல்லியிருக்கு? ஒருவரை கிருஷ்ணரை நினைவு கொள்ள உதவி செய்கிறது. நம்ம ஓம்ங்கிறது உச்சரிச்சாலே அது பகவான் கிருஷ்ணரை தான் அது சென்றடையுது. அவரை ஞாபகப்படுத்துறதுக்கு நமக்கு ஒரு வழி. அதனால இறைவனை நாம அடையலாம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த சொல் என்ன பண்ணுவது? எல்லா மங்களங்களையும் அளிக்கும். இறைவனை நம்ம நினைச்சுக்கிட்டு இருந்தானா என்ன செய்யணும்? நமக்கு எல்லாமே நல்லதா நடக்கும் அப்படிங்கிற சொல்லி விட்டுருக்கு. 25 மாதாஜி. வாசிங்க மாதாஜி, வாசிங்க. படிங்க மாதாஜி. யத் இத்யனபி சந்தாய பலம் யஞ்ஞ தப கிரியாக தான கிரிய ச விவிதாக கிரியந்தி மோச காங்சிபிஹி. பலனை எதிர்பார்க்காமல் பல்வேறு வகையான யாகம், தபம் மற்றும் தானத்தினை தத் என்னும் சப்தத்துடன் மேற்கொள்ள வேண்டும். அத்தகைய உன்னத செயல்களின் நோக்கம் பௌதீக பந்தத்திலிருந்து விடுபடுவதாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓம்ங்கிறத உச்சரிக்கும் பொழுது இறைவனை நம்மளால நினைவுபடுத்த முடியுது. நம்ம இந்த கட்டுண்ட வாழ்வுல இருந்து இறைவனை சென்றடையறதுக்கான வழி கிடைக்குது அப்படிங்கிறது பார்த்தோம். இப்ப தத்துங்கிறது இந்த சத்தத்தோட நம்ம எதுக்காக உச்சரிக்கணும்? எந்தவித பலனும் எதிர்பார்க்காமல் பகவானுக்காக நம்ம செய்யக்கூடிய யாகமாகட்டும், யஞமாகட்டும், தவமாகட்டும், நம்ம இப்ப படிச்சோம். இந்த 3 இதுதான் முக்கியமானதுன்னு. அந்த 3ஐயும் செய்யும் பொழுது அப்படின்னு சொல்லி நம்ம செய்யும் பொழுது நம்ம என்ன செய்யணும்? இந்த பௌதிக பந்தத்திலிருந்து நம்மளை அது விடுவிக்குது. அந்த வார்த்தை நம்மளை இந்த கட்டுண்ட வாழ்விலிருந்து விடுவிக்கிறது. அதற்காக தான் நம்ம செய்யணும். இப்ப தவம் செய்யறாங்க, இங்க யாகம் வளர்க்குறாங்க, அவங்க எல்லாம் என்ன செய்யறாங்க? விடுதலைக்காக, பௌதிக பந்தத்திலிருந்து விடுதலைக்காக அவங்க தத் என்ற சத்தத்தோட அதை செய்யறாங்க. நெக்ஸ்ட் மாதாஜி. 22, 27, 26. சத்பாவே சாதுபாவே சத் இத்யேதத் பிரயுஜ்யதே பிரசஸ்தே கர்மணி ததா சத்தஹ பாத்தயுஜ்யதே யஞ்ஞே தபசி தானே ச ஸ்திதித சத் இதி யோச்யதே கர்ம சைவ தத் அர்த்தீயம் சத் இத்யேவாபிதீயதே. பக்திமயமான யாகத்தின் நோக்கம் பூரண உண்மையே. இது சத் என்னும் சொல்லினால் குறிப்பிடப்படுகிறது. ருதாவின் மைந்தனே, இத்தகு யாகத்தை செய்பவரும் சத் எனப்படுகிறார். மேலும் பரம புருஷரை திருப்திப்படுத்துவதற்காக செய்யப்படும் யாகம், தவம் மற்றும் தானத்தின் செயல்களும் சத் என்று அறியப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்போ யாகம் செஞ்சோம்னா ஒரு பக்தியோட செய்யணும். அதுதான் யாகத்தோட உண்மையான செயல். அந்த பக்தியோட செய்யக்கூடிய அந்த யாகத்தோட நோக்கம் எது அப்படின்னா பூரண உண்மை. பூரண உண்மை யாரு? இங்க பகவான் கிருஷ்ணர். அவரை அடையறதுக்காக நம்ம ஒரு யாகம் செய்யறோம்னா அது பக்தி மகையோட நம்ம செய்யணும். இது சத் என்று சொல்லிலாம் குறிப்பிடப்படுகிறது. இப்ப நம்ம யாகம் செய்யறோம்னா அது சத்து, நல்ல காரியம். சத்துன்னா நல்ல காரியம். இப்போ நம்ம அசத்துக்கும் சத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. சத்துங்கிறது நல்ல ஒரு காரியம், அதனால சத்துன்னு சொல்லப்படுது. அந்த யாகத்தை செய்பவரும் சத்து எனப்படுகிறார். யாகத்தை யார் செய்வாங்க? சாதுக்கள் செய்வாங்க. சாதுக்கள் சத்து எனப்படுகின்றார்கள். அப்புறம் அந்த பகவானை திருப்திப்படுத்துறதுக்காக நம்ம செய்யக்கூடிய யாகம், தவம் மற்றும் தானம், அந்த செயல்கள்லாம் எப்படின்னா சத்காரியம். சத்காரியம்னா நல்ல காரியங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. ஆக மொத்தம் செய்யறதும் சத்து, செய்யறவங்களும் சத்து, சாதுக்கள்.
அந்த செய்யக்கூடிய காரியங்களும் சத்தான காரியம். இதுதான் வந்து நாம வந்து புரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி செய்யக்கூடியது இது பகவானுக்காக செய்யப்படுறது. பூரண உண்மையின் நோக்கம் பரமபுருஷ பகவான் அவர்தான். யாகத்தை செய்வர் பகவானுடைய பக்தர்கள். எல்லா செயல்களும் தவம் மற்றும் தானம், யாகம் மற்றும் பரமபுருஷ பகவானை திருப்திப்படுத்துறதுக்காக செய்யணும். இது எல்லாமே வந்து சத் என்று அழைக்கப்படுகிறது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. லாஸ்ட் ஸ்லோகம். அஷ்டத்யாயா புதம் தத்தம் தபஸ்தப்தம் கிருதம் யதத் கிருதம் யத் யத் அசத் யுதே பார்த்த நசத்தத் பிரயேத் நோ இகஹ. கிருதாவின் மைந்தனே, பரமனின் மீது நம்பிக்கையின்றி செய்யப்படும் யாகங்களும் தவங்களும் தானங்களும் நிலையற்றவை, அசத் என்று அறியப்படும் இவை இப்பிறவியில் மட்டுமின்றி அடுத்த பிறவியிலும் பயனற்றவை. சாரி மாதாஜி, கொஞ்சம் தப்பா படிச்சுட்டேன். பரவாயில்ல மாதாஜி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து நம்ம வந்து இதுவரையிலும் நம்ம வந்து சத்தான காரியம் எது, சத்துனா என்ன, எப்படி வந்து பகவானுக்கு நம்ம செய்யக்கூடிய யாகம் தானம் தவம் இதெல்லாம் வந்து செய்கிறோம். அது வந்து பகவான் மேல நம்பிக்கை வச்சு எந்தவித பலனையும் எதிர்பார்க்காமல் கடமையாக ஆற்றும் பொழுது அது சத்தான செயலாக மாறுகிறது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டோம். அதே எப்படி அப்படின்னா அதே தலைகீழ திருப்பி போட்டுறது. பகவான் மேல நம்பிக்கை இல்லாம கடமை இல்லாம நம்மளுடைய சொந்த நன்மைக்காக நாம வந்து இந்த யாகம் தானம் தவம் எல்லாம் செய்யும் பொழுது அசத்து, அதாவது சத்துக்கு ஆப்போசிட் அசத்துன்னு சொல்லப்படுது. இது வந்து நமக்கு என்னத்தை கொடுக்குது அப்படின்னா இந்த பிறவியிலையும் நமக்கு இன்பத்தை கொடுக்காது, அடுத்த பிறவிலையும் நமக்கு பயனற்றதாகிறது. நெக்ஸ்ட் பிறவியும் நம்ம வந்து கீழான ஒரு பிறவி எடுத்து இந்த உலக சக்கரத்துல வந்து நம்ம வந்து மாட்டிக்கிட்டு இதே வந்து பிறப்பிறப்பு சுழற்சியிலேயே சுத்திட்டு இருக்கிறதுக்கும் வாய்ப்பு கொடுக்கும். அப்ப நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எப்படி சத்தான செயல்களா இருக்கணும் அப்படிங்கிறத இந்த போன ஸ்லோகம் வழியா நமக்கு பகவான் சொல்லி இருக்கிறாங்க. திவ்யமான தளத்தில் வந்து திவ்யமான யாராவது வாசிங்க, எனக்கு மறைச்சிட்டு இருக்கு. திவ்யமான நோக்கமின்றி செய்யப்படும் அனைத்து செயல்களும் உபயோகமற்றவையாகும். இப்ப வந்து திவ்யமான நோக்கம் எது, பகவானை பற்றி நம்ம செய்யக்கூடிய செயல்கள்லாம் திவ்யமானது, அதுதான் சத்தானது. அதே அசத்து எப்படின்னா, இப்ப அந்த பைப்புல இருந்து தண்ணி கொட்டுது, இந்த வாளி முழுக்க ஓட்டை, இந்த ஓட்டையை வச்சுக்கிட்டு தண்ணி வந்து என்ன கொட்டிக்கிட்டே இருக்கும், அது பாட்டி கீழே போயிட்டே இருக்கும். இந்த மாதிரி செயல்கள் வந்து அசத்து. நம்ம வந்து பகவான் மேல நம்பிக்கை இல்லாம அவரு அதுக்காக செய்யக்கூடிய செயல்கள் எப்படிப்பட்டதுன்னா இந்த ஓட்ட வாளியில தண்ணி பிடிக்கிற கதை தான் அப்படிங்கிறத நமக்கு சொல்லி இருக்கிறாங்க. இது நம்ம கண்ணோட்டம் பார்த்துட்டோம். இதோட நான் முடிச்சுக்கிறேன். வாஞ்சா கல்பதருபிய கிருபா சிந்துபியேவ ச பதிதானா பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்தகி ஜெய். ஸ்ரீல பிரபுபாதா கி ஜெய். ஆமாச்சாரிய ஹரிதாஸ் டாகூருக்கு ஜெய். All glories to the assembled devotees. All glories to the க்ளோசிங் பிரேயர் இது சொல்ல வேண்டாமா மாதாஜி? இது தினைக்கும் சொல்றதே இல்லை மாதாஜி. அதுதான் நான் வந்து எண்டிங் பிரேயரா வாஞ்சா கல்பதரிச்சே சொல்லிடுறேன். இல்ல இந்த சாப்டர் முடியுது. அதான் இந்த சாப்டருக்கு வந்து ஒவ்வொரு சாப்டருக்குமே நம்ம சொல்லணும், ஒவ்வொரு சாப்டருக்குமே நம்ம சொல்றது இல்ல, அதனால அது பெருசு பண்ணல மாதாஜி. Hare Krishna Mataji. Excellent Vyakana Mataji. Thank you so much. Dhanyana. Hare Krishna. Hare Krishna. Thank you. Hare Krishna Mataji. Hare Krishna பிரபுஜி. யாருக்காச்சும் ஏதாச்சும் இதுல கேள்விகள் இருந்தா இப்ப கேட்கலாம். ஒரு 2 நிமிஷம். மாதாஜி சீக்கிரம் எல்லாரும் டக்கு டக்குன்னு சொன்னா நான் விட்டுருவேன் மாதாஜி. வெயிட் பண்ணி சொல்றதுனால கொஞ்சம் அடுத்தடுத்து கேட்டதுனால நான் படிச்சேன் மாதாஜி. எல்லாருக்கும் சாரி. நீங்க படிக்கிறதா படிங்க மாதாஜி, யார் வேணாலும் படிக்கலாம். முன் வராதப்ப நீங்க படிச்சீங்களா? எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறதுனால மாதாஜி கஷ்டமா இருக்குதுன்னு தான் படிச்சேன் மாதாஜி. உங்களெல்லாம் வெயிட் பண்ண வைக்கிறல்ல மாதாஜி. ஆமா கண்டிப்பா வெயிட் பண்ணாம அடுத்தடுத்து உடனே நம்ம படிக்கிற மாதிரி இருந்தா எல்லாருக்கும் நல்லா இருக்கும். நான் படிச்சேன். நான் சாட் பாக்ஸ்ல போட்டாலும் பார்க்கல, சரி அதுக்குதான் நீங்க படிங்கன்னு சொல்லிட்டேன் மாதாஜி. அதுக்கப்புறம் மாதாஜி ஹரே கிருஷ்ணா, ஒருத்தவங்க விவோன்னு இருக்காங்க, அவங்க பேர் மட்டும் சொல்ல முடியுங்களா? ஹரே கிருஷ்ணா விவோ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி கேக்குறாங்க, கொஞ்சம் சொல்லுங்க. அவங்க அட்டண்டன்ஸுக்காக கேக்குறாங்க. விவோ TS
எக்ஸ் ஹரே எஸ் கிருஷ்ண மாதாஜி, வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. அவங்க கொஞ்சம் அன்மியூட் பண்ணி கொஞ்சம் சொல்லுங்க உங்களுடைய பேரு என்னன்னு. சரி, ஓகே மாதாஜி. மதனா மாதாஜிக்கு தெரியும்னு நினைக்கிறேன் மாதாஜி. பரவாயில்ல மாதாஜி, நான் பாட்டு. ஹரே தேங்க்யூ கிருஷ்ணா மாதாஜி, பிரணாம்ஸ் மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. யாருக்கும் எந்த Thank வித you, சந்தேகம் Mataji. Thank you, இல்ல Mataji. அப்படின்னா Hare Krishna, கிளாஸ் Mataji. எண்ட் பண்ணி தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கிளாஸ் எண்ட் பண்ணிடலாமா மாதாஜி? யாருக்கும் எந்த டவுட்டும் இல்லை.